Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. So என் பேர் ராதிகா. நான் சில சாப்டர் அதாவது லெவல் 1ல இருந்தவங்களுக்கு இதுக்கு முன்னாடி பேட்ச் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன. பட் ரீசெண்டா கொஞ்ச நாளா லாஸ்ட் 1 month வரல. பட் அதுக்கு முன்னாடி இருந்த பேட்ச் முக்கால்வாசி பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து 8th சாப்டர் நேற்று ஆல்ரெடி தனேஸ்வரி மாதாஜி முடிச்சுட்டாங்க. நான் வந்து பிரசன்டேஷன் ஒண்டி காட்டுறேன். ஸோ ஜஸ்ட் டேக் 1 hour 4 to 5 சரிங்களா. ஆனா நேற்று ஆல்ரெடி முடிச்சதால நீங்க ஆல்ரெடி 18 days முடிச்சிருக்கீங்க. அண்ட் இன்னைக்கும் முடிச்சதால நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பேன். ஸோ நீங்க டக்குன்னு ஆன்சர் பண்ணிட்டு தனேஸ்வரி மாதாஜி ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்ணுவீங்களா? சரிங்களா, ஸ்டார்ட் பண்ணலாமா? ரெடியா? ஓகே ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஞ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாகயா சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே கதா மய்யா ததாதி ஸ்வபதாதிகம். ஹே கிருஷ்ண கருணா சிந்தோ தீனபந்தோ ஜெகத்பதே கோபேஷு கோபிகா காந்தா ராதா காந்த நமஸ்துதே. கேக்குதா என் வாய்ஸ்? ஹரே கிருஷ்ணா. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே பிருந்தாவனேஸ்வரி விஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சா கல்பதருப்யஸ்ச கிருபா சிந்தூப்ய ஏவ ச பதிதானா பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. ஸ்ரீ கிருஷ்ண சைதன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாத்சாதி கௌர பக்த பிருந்தா. ஹரே கிருஷ்ணா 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 ஹரி ஹரே. ஹரே ராமா ராம ராம ஹரி ஹரே. ஹரே கிருஷ்ணா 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 ஹரி ஹரே. ஹரே ராமா ராம ராம ஹரி ஹரே. ஹரே கிருஷ்ணா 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 ஹரி ஹரே. ஹரே ராமா ராம ராம ஹரி ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நான் யூஸ்வலா கிளாஸ் எடுக்கிறச்சே அன்மியூட் ஆப்ஷன் ஓப்பனா வைப்பேன். சோ யாராவது பேசணும், அதாவது கேட்கறச்சே ஆன்சர் பண்றச்சே அன்மியூட் பண்ணுங்க, இல்லைன்னா மறுபடியும் நீங்க மியூட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு 8th சாப்டர் பார்க்க போறோம். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் கேள்வி உங்களுக்கு. 8th சாப்டர்ல ஃபர்ஸ்ட் எத்தனை கேள்வி கேட்கிறாரு? அர்ஜுனா வந்து 8 கேள்வி. 8 கேள்வி மாதாஜி. பர்ஃபெக்ட். ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ சோ மச். சோ பகவத்கீதா 8வது சாப்டர் அட்டைனிங் த சுப்ரீம், ரைட்? சோ இதுல வந்து 8 கேள்வி கேட்கிறாரு. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி லெட்ஸ் பே ஆர் obeisance டு ஸ்ரீ ராதே கோவிந்தா மங்களூரு டேட்டிஸ். சோ 7th சாப்டர் ஓட சம்மரி நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். நான் ஸ்கிப் பண்ணிட்டு டைரக்டா 8th சாப்டர் போறேன். பட் கண்டினியூவேஷன் 2 புரிஞ்சுக்கணும். 6th சாப்டர் ஃபுல்லா அஷ்டாங்க யோகத்தை பத்தி பேசினாங்க. 7th சாப்டர்ல வந்து பக்தி இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. கரெக்டா? ஏன்னா 7th இருந்து 12th வரைக்கும் நம்ம பக்தியை பத்தி பேசணும். சோ பக்தி இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. சோ 8th சாப்டர்ல அந்த காலம், அதாவது கடைசி காலத்துல கிருஷ்ணரை நினைச்சா நம்ம எங்க போவோம்ன்றத பத்தி அவர் பேசணும். 7th சாப்டர்ல கிளியரா அவரோட எனர்ஜி பார்த்தோம் இல்லையா? அதாவது அவரோட அந்தரங்க சக்தி, இன்டர்னல் எனர்ஜி, அந்த நம்மளோட அந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட் அந்த அந்தரங்க சக்தி, அவரோட வெளி பவர் அதாவது பகிரங்க சக்தி அன்றது நம்மளோட இந்த பூலோகத்தோட சக்தியை பத்தி அவர் சொன்னார். 2 கிருஷ்ணரோட எனர்ஜி தான். இப்போ எப்படி நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு போகணும், திரும்ப திரும்ப நம்ம இங்க வராம எப்படி நேரா அங்க போய் லேண்ட் ஆகணும்ன்றத வந்து 8th சாப்டர்ல கிளியரா சொல்றாரு. அந்த காலைவனா ஃபைனலா நினைக்கிறச்சேன்றத வந்து அவர் கிளியரா இந்த 8th சாப்டர்ல சொல்ல போறாரு. ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி என் வாய்ஸ் கேட்கலன்றாங்க. கேட்டுக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க எல்லாம் வந்து 8th சாப்டர் கேள்வி கேட்கறச்சே கரெக்டா ஆன்சர் சொல்றீங்க. சோ யூஸ்வலா எனக்கு எப்படின்னா யாராவது கேள்வி கேட்கறச்சே காதெல்லாம் நம்ம கேட்காது.
ஆனா நான் கேள்வி கேட்கச்சே நீங்க ஆன்சர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு நான் பேசுறது கிளியரா கேக்குதுன்னு. கரெக்ட்டுங்களா? கேக்குறதா? கேக்குதுங்க மாதாஜி. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. யார் விஜயகுமாரியா? மாதாஜி. கலைவாணி மாதாஜி. கலைவாணி மாதாஜி. சாரி ஒரே வாய்ஸ். ஹரே கிருஷ்ணா. So ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே. செக்ஷன் 1. ஸோ ஃபர்ஸ்ட் 8.1 to 4 கிருஷ்ணா வந்து ஃபர்ஸ்ட் நம்பர் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனரோட கேள்விகள் நீங்க சொன்ன அந்த 8 கேள்விகளுக்கு பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஸோ ஏன் இந்த கேள்வி வந்துச்சுன்றதும் நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது செக்ஷன் வந்து 8ல இருந்து 5ல இருந்து 8ல இருந்து 8 வரைக்கும் கிருஷ்ணாவை எப்படி அந்த காலம் கடைசி காலத்துல எப்படி கிருஷ்ணரை ஞாபகம் வச்சுக்கிறது என்ற அந்த சீக்ரெட் அவர் சொல்ல போறாரு. செக்ஷன் 3வது வந்து 8.9 to 13. இப்ப வந்து நம்ம வந்து எக்ஸாமுக்கு படிக்காம லாஸ்ட் மூமெண்ட்ல போய் எக்ஸாமுக்கு 5 நிமிஷம் முன்னாடி புக்கை ஓபன் பண்ணி படிச்சு எக்ஸாம் எழுதினா 100 மார்க்ஸ் வருமா? பாஸ் ஆகுமா இல்லையான்றது இல்ல கேள்வி. வருமா? வராது. ஆமா, என் பொண்ணு இங்க இருந்துட்டு எனக்கு வரும் அந்த மாதிரி எல்லாம் நம்பாதீங்க. ஆமா, ஏன்னா என்டையர் லைஃப் இஸ் a practice and death is an exam ன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ ரிமெம்பரிங் கிருஷ்ணா பிராக்டிஸ் வந்து நம்ம முன்னாடியே ஞாபகம் வச்சுக்கணும். சோ ஹரே கிருஷ்ணா. அப்புறம் சாரி, இங்க பம்பிள்ட்டு இருக்காங்க எல்லாரும். சோ செக்ஷன் 4 வந்து 8.14 to 16 என்னன்னா பியூர் டிவோஷனல் சர்வீஸ். கிருஷ்ணர் வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் த்ரூ பக்தி. இப்போ என்னது இப்பவும் 8.9 பக்தி சொல்றீங்க, 8.14 8.9ன்றது வந்து மிஸ்ர பக்தி, அதாவது யோக மிஸ்ர பக்தி. மிஸ்ரானா மிக்ஸ்டு, ஓகே. அண்ட் 14ல இருந்து 16 வந்து பியூர் பக்தி, ரைட்? கலப்படம் இல்லாம அனன்ய பக்தி படிச்சோம் இல்லையா? அதான் அனன்ய சேத்தம் எல்லாம் இங்கதான் வரும். அடுத்தது வந்து நம்ம செக்ஷன் வந்து படிக்க வேண்டியது 8.17 to 20. நம்மளோட இந்த வாழ்க்கை, அதாவது நம்ம இருக்கிற மெட்டீரியல் வேர்ல்டும் அங்க இருக்கிற ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டும் கொஞ்சம் ஒரு கிளிம்ஸ் 7th சாப்டர்ல பார்த்தோம், 4th and 5th ஸ்லோகால. இப்போ இன்னும் டீடைலா பார்க்கலாம். அப்புறம் செக்ஷன் 6 8.23 to 28ல வந்து the supremacy of devotion in attaining the supreme, அதாவது எப்படி நம்ம அதை ரீச் பண்ண முடியும், அதுல நமக்கு என்ன சந்தோஷம். நான் செக்ஷன் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி எனக்கு ஒரே ஒரு பதில் வேணும். மறுபடியும் இங்க பிறவி எடுத்து வரணும்ன்றவங்க யாராவது இருக்கீங்களா? இருக்கலாம், தப்பே இல்ல. அந்த மாதிரி ஆசை இருக்கிறவங்க எஸ் சொல்லுங்க, சாட்ல போடலாம். இல்ல நான் டைரக்டா கோலோகா பிருந்தாவன்ல போறேன்றவங்க நீங்க ஆன்சர் பண்ண வேண்டாம். பட் நான் இப்ப வரணும்னு எனக்கு ஆசை இருக்குன்றவங்க ஒண்டி சாட்ல போடுங்க எஸ்ன்னு. பையும் சொல்லலாம். எங்க சைலண்டா இருக்கீங்க? நான் அவ்வளவு கஷ்டமான கேள்வியா கேட்டேன். மாதாஜி நாங்கெல்லாம் கோலோக விருந்தவனத்துக்கு தான் மாதாஜி போனோம். டைரக்டா அங்க டார்கெட்டா? சரி, ஓகே, நோ ப்ராப்ளம். அது பதில் சொல்ல வேணான்றதொட்டு நாங்கெல்லாம் பதில் சொல்லாம இருக்கோம். நன்றி, தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம லெவல் 2லயே நீங்க லெவல் 4 லெவல்ல வந்திருக்கீங்க. வெரி குட். சோ செக்ஷன் தான் தனேஸ்வரி மாதாஜியோட ஸ்பெஷாலிட்டி. செகண்ட் லெவல்ல நிறைய பேர் மிக்ஸ்டா இருப்பாங்க. நார்மலா யோக மிஸ்ரா ஸ்டேஜ்ல தான் இருப்பாங்க. அதுக்குதான் இந்த கேள்வி கேட்டேன். நீங்க எல்லாம் அப்படியே அன்லாக் பத்தி என்னன்றதாவது, அதாவது விஞ்ஞானம் நம்மளுக்கு இருக்கோ இல்லையோ, அட்லீஸ்ட் ஞானம் லெவல்லாவது ரொம்ப கிளியரா இருக்கீங்க. சோ 8.4 கிருஷ்ணா வந்து ஆன்சர்ஸ் டு அர்ஜுனாஸ் கொஸ்டின், அவரோட கேள்விக்கு அர்ஜுனா கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்றாரு. சோ 8.1ல அவர் என்ன சொல்றாருன்னா, இங்கிலீஷ் யாராவது நீங்க படிக்கிறீங்களா? அப்படியே நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன் தமிழ்ல. யாராவது படிக்க விரும்புறீங்களா? ஹேண்ட் ரைஸ் பண்ணா நான் எப்படி இருந்தாலும் அன்மியூட் பண்ணிக்கலாம். யாராவது படிக்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, அது வரைக்கும் நான் படிச்சிட்டு இருக்கேன். Hare Krishna. Yes, Hare Krishna. Start. Arjuna inquired, "Oh my Lord, oh Supreme Person, what is Brahman? What is the self? What are the fruitive activities? What is this material manifestation? And what are the demigods? Please explain this to me." Hare Krishna. So 8.2ல சேர்த்தா 8 கேள்விகள் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து ஓ காட், அதாவது கிருஷ்ணரை கேட்கிறாரு பிரம்மன் என்னன்றது. பிரம்மனுக்கு ஒன்னே ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, வெவ்வேறு மீனிங்ஸ் இருக்கு. பிரபாத்தா கொடுத்ததே 3 அர்த்தங்கள். பட் இப்போதைக்கு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து பிரம்மன் என்றது இந்த கான்டெக்ட்ல ரெஃபர் பண்றது வந்து நம்மளோட சோல், அண்ட் சூப்பர் சோலை ரெஃபர் பண்றது பரபிரம்மன் அப்படின்ற பேர்ல நம்ம ரெஃபர் பண்ணோம், சரியா? சோ பிரம்மன் அப்படின்னு சொன்னா வந்து மெயினா நம்மளோட சோல். இன்னொன்னு வந்து பிரம்ம ஜோதியையும் பிரம்மன் என்ற பேர்ல வந்து யூஸ் பண்ணுவாங்க, இல்ல? அதனால கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, கான்டெக்ட் வச்சு புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. வாட் இஸ் செல்ஃப், நம்மனா என்ன அப்படின்னு. வாட் ஆர் ஃப்ரூட் ஆக்டிவிட்டீஸ், அதாவது கர்மா என்னன்றது. வாட் இஸ் மெட்டீரியல் மேனிஃபெஸ்டேஷன், ரைட்?
அதாவது இங்க நடக்கிறது மேனிஃபெஸ்டேஷன்லாம் பார்க்க முடியற வாட் யூ கேன் சி, எது பார்க்க முடியுமோ அது. அப்புறம் தேவர்கள் என்றவர் என்ன, இது என்னன்றது நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம ஆஹா ஹரே கிருஷ்ணா. இப்போ 8.2 ஹரே கிருஷ்ணா மாதாஜி கண்டினியூ பண்ணுங்க. How does this Lord of sacrifice live in the body, and in which part does he live, O Madhusudana? And how can those engaged in devotional service know you at the time of death? Hare Krishna. ரொம்ப லார்ட் ஆஃப் சாக்ரிஃபைஸ், என்ன சாக்ரிஃபைஸ் பண்ணாருன்னு கேட்டுறாருங்க கிருஷ்ணர். பரமாத்மாவா நம்மளோட மனசுக்குள்ள இருக்காரு, கரெக்டா? சோ வேர் டஸ் ஹி லிவ்ஸ் இன் தி ஹார்ட், ரைட்? இந்த கேள்வி உங்களை கேட்டுக்கணும், நானே உளறிட்டேன். சரி, சோ எப்படி நம்ம வந்து இறுதி காலத்துல அவரை போய் கண்டடையலாம் அப்படின்றதுதான் கேள்வி. இப்போ வந்து ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் ஆனா கர்மா, ரைட்? அது என்னன்றத நம்ம இன்னும் டீடைலா பார்க்கலாம். ஏன் இந்த பிரச்சனை வருது அப்படின்னா 7.29 and 30 இந்த ரெண்டுத்துல அவர் சொல்ற ஸ்லோகங்கள் ஹரே கிருஷ்ணா. ஜரா மரண மோக்ஷாய மாமாஸ்ரித்ய யத்தந்தி தே பிரம்ம தத்விது கிருஷ்ணம் ஆத்யாத்மம் கர்ம சாகிலம். ஓகே, இங்க வந்து பிரம்மா ஆதி ஆத்மா இந்த ரெண்டு வார்த்தைய அர்ஜுனா புடிச்சிடுறாரு. இதே சாப்டர் இதே ஸ்லோகம் தான் நம்ம கேட்டோம், ஆனா நம்ம இதெல்லாம் விட்டுட்டோம், ஆனா அவர் புடிச்சிட்டாரு. சோ அதனாலதான் நம்மளுக்கு 8 சாப்டர் வந்துச்சு. 7.30 என்ன சொல்றாரு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சாதி பூதாதி தெய்வம் சாதி யக்ஞம் சயே விதுஹு பிரயாண காலேபி ச மாம் தேவிது சேதசஹ. ரைட், இங்க வந்தது ஆதி தெய்வம், ஆதி யக்னம், பிரயாண காலை. பிரயாண காலைன்னா அந்த ஃபைனல் டைம், இறக்கும் சமயத்தில் என்றது அர்த்தம். இப்போ 8 கேள்விகள் என்னன்றதை கேட்டாரு, அது அவர் சொல்ல போறாரு. பிரம்மன் என்றால் என்ன, ரைட்? ஸ்பிரிட், சோல், அதாவது ஜீவா. ஒரு தடவை மியூட் பண்றேன், அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. பிரம்மன்ன்றது வந்து ஜீவா, இன்டிஸ்ட்ரக்டபிள் சோல், அதாவது எட்டர்னல், எப்பவுமே இருக்கக்கூடிய ஒன்றுதான் பிரம்மன். ஆதி ஆத்மா என்றது வந்து நம்மளோட சரீரத்தை கண்ட்ரோல் பண்றது, நேச்சர், என்னோட இயல்பு என்னன்றது. கர்மான்றதுக்கும் மல்டிபிள் கதைகள் இருக்கு. ஓகே, இப்போ கர்மான்றது வந்து நீங்க பாத்தீங்கன்னா கர்மா, நான் இப்ப வந்து பகுபாத்தா ரொம்ப ஈஸியா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு. நாம் செய்யும் ஆக்ஷன்ஸ், நம்ம பண்ணக்கூடிய செயல்கள், அதனால வரக்கூடிய சரீரம் தான் கர்மா அப்படின்னு. ஆனா கர்மால இன்னொன்னும் இருக்கு, நம்ம பார்த்திருக்கோம். நல்ல கர்மங்கள்ன்றது ஒண்ணு, நம்ம நல்ல கர்மம் பண்ணாலும் கெட்ட கர்மம் பண்ணாலும் நம்மளுக்கு வரக்கூடிய சரீரம் தான் அதோட ரிசல்ட். இப்போ கர்மான்றத படிச்சிருக்கோம். செய்யக்கூடிய செயல்கள், சாஸ்திர விதிப்படி இருக்கிற செயல்கள் கர்மாங்கும். சாஸ்திரத்தில் குறிக்காத செயல்கள் விகர்மம். இது ரெண்டுமே நம்மள அஃபெக்ட் பண்ணக்கூடாதுன்னா அகர்மம். சோ கர்மான்றது அதுலயும் வர ஒரு சப்செட், அதுக்கும் யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது கான்டெக்ட் என்ன சொல்றாங்க, கர்ம வினைகள், நான் செய்த பாவங்கள் என்ற கான்டெக்ட்லயும் நம்ம யூஸ் பண்றோம். இதுல வந்து ரொம்ப கிளியரா வந்து சொன்னது வந்து நான் செஞ்ச பாவ புண்ணிய கணக்கிலால வரக்கூடிய உடம்பு, ரைட்? அதுதான் ஆதி பூதா அண்ணா, மெட்டீரியல் நேச்சர், அதாவது சுத்தி இருக்கிற ஒண்ணு. ஆதி தெய்வம் அண்ணா சந்தேகமே உங்களுக்கு இருக்காது, தெய்வம் அதாவது நம்மளோட விஸ்வரூபம், யூனிவர்சல் ஃபார்ம், தேவர்கள் இருக்கிற அந்த ஃபார்ம். ஆதி யக்னான்றது வந்து நம்ம பரமாத்மா, அவர் எங்க இருக்காருன்னா நம்ம மனசுக்குள்ள, ஹார்ட். ஹவு டு ரிமெம்பர் கிருஷ்ணா, அதாவது எப்படி, நான் ஆல்ரெடி சொன்னேன், நம்மளோட எக்ஸாம்ன்றதுக்கு ப்ரிப்பரேஷன் முன்னாடி வேணும். சோ நம்ம லைஃபே, நம்ம எல்லாமே அதுதான் நம்மளோட ப்ரிப்பரேஷன், ரைட்? அண்ட் எக்ஸாம்ன்றது அதாவது நாம் இருக்கும் சமயத்தில் ஆட்டோமேட்டிக்கா அதுதான் எக்ஸாம் மாதிரி. ஓகே, உங்களுக்கு வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நான் வந்து உங்களுக்கு வந்து ஆதி தெய்வம் கான்செப்ட் ஒண்டி சொல்றேன், அது உங்களுக்கு தெரியும். நம் கண்கள் அதை கிரியேட் பண்ணது, அது பார்க்கக்கூடிய பவர் கொடுத்ததெல்லாம் யாரு? ஆதி தெய்வம். அது கிளியரா? ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து ஐ பாக்குறேன், ரைட்? பேசிட்டு இருக்கேன், மொபைலோ நான் உங்களை பாக்குறேன், அது ஆதி பௌதிகம். நான் வந்து பார்க்க முடியுது என்னால. சியர், பாக்குற ஆள் யாரு? நான். பாக்குறதால அந்த குவாலிட்டி எந்த பாக்குறதும் நான், அது வந்து ஆதி ஆத்மிகம். புரிஞ்சுச்சா? 3 செயல்பாடு. பார்த்து கொண்டு இருக்கேன் ஆதி பௌதிகம், பார்த்து கொண்டிருப்பவள் ஆதி ஆத்மிகம், கொடுத்த கண்கள் வந்து ஆதி தெய்வம். ஆதி தெய்வம். எஸ், தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா.
சோ இப்ப என்ன சொல்ல வர்றாரு பகவான்ன்றத பார்க்கலாம். நம்ம ஸ்லோகாஸ் ஆல்ரெடி படிச்சுட்டோம் நேத்து, அதனால இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ் வந்து நான் 2-3-4 5-6 கொண்டு போறேன். மத்ததெல்லாம் நம்ம ப்ரொசீட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 8.3 நீங்க படிங்க, நான் அதை அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஸ்லோகம் கூடவா? ஸ்லோகம் வேண்டாம், ஸ்ரீ வேணா நான் படிச்சிருக்கேன். ஸ்ரீ பகவான் உவாச்சா அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோ ஆத்யாத்மமுச்யதே பூத பாவத் கோரோ விசர்கா கர்ம சம்ஹிதஹ. ஹரே கிருஷ்ணா. The Supreme Lord said, the indestructible transcendental living entity is called Brahman, and his eternal nature is called the self. Action pertaining to the development of these material bodies is called karma or fruitive activities. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்றாங்க, அதாவது எட்டர்னல் எப்பவுமே இப்ப இயல்பு, ரைட்? என்னோட சரீரத்துல என்னோட இயல்பு, இப்போ உப்போட இயல்பு என்ன? உப்பமா இருக்கும், கரெக்டா? சில்லி நம்ம மிளகாவோட இயல்பு என்ன? காரமா இருக்கும், ரைட்? இதுதான் நேச்சர். சோ அதேதான் நம்மளோட இயல்பு, நம்மளோட சுபாவம் என்ன? நான் கோவப்படுவேன், நான் சந்தோஷப்படுவேன், அது இல்ல. என்னோட ஆக்சுவல் இயல்பு என்னன்னா, நான் வந்து இங்க வந்து எப்பவுமே எட்டர்னல். அதாவது என்னோட குவாலிட்டி வந்து நான் இங்க இருக்கிறதால இவ்வளவு வருஷம் தான் இருப்பேன் இருக்கு. ஆனா ஆக்சுவலா எனக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் சோல்னால நான் எப்பவுமே வந்து பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் கிருஷ்ணா. இதுதான் ஈஷோபனிஷத் நீங்க பண்ணோம் இல்லையா, அங்க கிளியரா சொல்றது என்ன? அங்க வந்து நம்ம எல்லாம் வந்து கிருஷ்ணாவோட பார்ட் அண்ட் பார்சல்னு, ரைட்? யஸ்து சர்வாணி பூதானி ஆத்மனேவானு பஷ்யதி சர்வபூதேஷு சாத்மானம் ததோனா விஜுகுப்ஷதே. பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் கிருஷ்ணா. இருக்கிற எல்லாருமே அப்படிதானு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மியூட்லயே இருங்க, யாராவது பேசறச்சே வந்து அன்மியூட் பண்ணிக்கோங்க, டிஸ்டர்பன்ஸ் இருக்குமா உங்களுக்கு? ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம 8.4 போறோம். சோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து எப்பவுமே சரீரம் இதுதான் பிரம்மன் அன்றத அவங்க கிளியரா சொல்றாங்க. அதோட நேச்சர் என்ன? இது பர்மனண்டா. இப்போ கர்மங்கள் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். நல்ல கர்மங்கள் சொர்க்கம் போவோம், திரும்ப பூமிக்கே வரும். கெட்ட கர்மங்கள் செய்யறதால நரக்கம் விகர்மம் பண்ணுவோம். ரெண்டுமே வேணாம், அக்கர்மம். ஏன்னா ஆண்டவனை சுத்தி இருக்கு, அதை செய்யறதால நம்மளுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம கோலோகம் போறதுக்கு கிரெடிட்ஸ். இது வந்து ஆதிபூதம் ஷரோ பாவா புருஷாச்சாதி தெய்வதம் ஆதி யக்னோஹம் ஆயப்யாத்ர தேஹி தேஹாப்ரிதாம்பரா. ஹரே கிருஷ்ணா. Physical nature is known to be endlessly mutable. The universe is the cosmic form of the Supreme Lord, and I am that Lord represented as the super soul, dwelling in heart of every embodied being. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. இப்போ நீங்க ஆக்சுவலா பாத்திருக்கீங்க, நம்ம பாத்துக்கோம் இல்லையா, கேட்டர்பில்லர். இது பட்டாம்பூச்சி. கேட்டர்பில்லருக்கு தமிழ்ல என்ன சொல்வீங்க? யாருக்காவது தெரியுமா? எனக்கு தெரியாது. வெட்டுக்கிளி. பட்டாம்பூச்சி இது. பட் இந்த முன்னாடி கம்பளி பட்டாம்பூச்சி ஆகுது. நீங்க வேற. நான் சொல்றது இது வந்து நம்ம பட்டர்ஃபிளை என்னோம்ல, பட்டாம்பூச்சி வந்து வளர்றதுக்கு முன்னாடி குட்டியா இருக்கே, அதோட ஸ்டேஜ் இது. இப்படி இருந்து இப்படி இருந்து இப்படி இருந்து சோ அதான். சோ அந்த ஸ்டேஜ்ல இருந்து இப்படி ஆகுது. இது நம்ம நினைக்க முடியுதா இப்படி இருக்கிறதா இப்படி அழகா ஆகுது அப்படின்னு? சோ இதுதான் ஈஸிலி இது ஒரு கரெக்ட் எக்ஸாம்பிள் நம்ம இதுக்கு. சோ நம்ம யூனிவர்ஸ் வந்து என்ன, சூப்பர் சோல் நம்ம கிருஷ்ணர், ரைட்? அவர் இருக்காரு. எங்க இருக்காரு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி நம்மளோட மனசுக்குள்ள ஹார்ட்ல இருக்காருன்றதா கிளியரா நம்ம செக்ஷன் 1ல கேட்ட 8 கேள்விகளுக்கும் பதில் முடிஞ்சிச்சு. இப்போ 8.5ல இருந்து 8.8 ஹேண்ட் ரைஸ் பண்றீங்க. டவுட்டா இருந்தா கடைசியில எடுக்கிறேன். படிக்கணும்னா நீங்க படிக்கலாம். ரேவதி மாதாஜியும் பிரியா பாலாஜி மாதாஜியும், சரிங்களா? ரிமெம்பரிங் கிருஷ்ணா அட் த டைம் ஆஃப் டெத். ஓகே. எந்த நம்ம இறக்கும் சமயத்தில் என்ன நினைக்கிறோமோ அந்த இடத்தை தான் நம்ம அச்சீவ் பண்ணுவோம், ரைட்? அதனால அர்ஜுனா கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, மெடிடேஷன், அதாவது மனச வந்து ஸ்திரமா அவரோட ஞாபகத்துல, ஸ்திரமா வேண்டி சொல்லல, அவரோட ஞாபகத்துல வைக்க சொல்றாரு. ஏன் அவருக்கு வந்து ஃபேன் கிளப் குறைச்சலா? இல்ல, நம்ம அவர்கிட்ட போகணும்ன்ற ஆசைனால கிருஷ்ணர் வந்து நீங்க வந்து இறக்கும் சமயத்தில் வந்து இப்படி
8.5 ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. அந்த காலேச்ச மாம் ஏவா ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யஹா பிரயாதி ச மத்பாவம் யாதி நாஸ்தி யத்ர சம்சயः. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna, Mataji. And whoever at that time of death quits his body, remembering me alone, at once attains my nature of this. There is no doubt. ஹரே கிருஷ்ணா. Thank you so much. Clearly read. இப்போ ரைட் சைடுல இருக்கிறது யாரு? படுத்துட்டு இருக்கிறது யாரு? பீஷ்மர். எஸ், பீஷ்மர் என்றது தெரியும். பீஷ்மர் வந்து யாரு? பிதாமகர். பிதாமகர். ஓகே. பீஷ்மர் இதுக்கு முன் பிறவியில என்னவா இருந்தார்? ஓகே, சோ இது வந்து கேண்டோ 1 படிங்க, 9th சாப்டர். சோ இவர் என்னன்னா பீஷ்மர்ன்றது வந்து வசு. பீஷ்மர் ஒரு கந்தர்வரா இருந்தாரு, வசுக்கல்ல ஒருத்தரா இருந்தாரு மேம். Thank you so much. ஹரே கிருஷ்ணா. சோ பீஷ்மர் எல்லாருக்கும் குயிக்கா 2 லைன்ல கதை சொல்லிடுறேன். பீஷ்மர் வந்து வசுக்கல்ல ஒரு வசுவா இருந்தாரு. அவர் வந்து ஒரு சாபத்தால பூமிக்கு வந்தாரு. ஒரு நாள் நிதானமா அந்த கதையை சொல்றேன். அதனால வந்து மத்த இவர் என்ன ஆறாருன்னா, இவர் வந்து இவருக்கு வந்து அந்த இச்சா மரணம் எப்பவும் விருப்பம் இருக்கோ அந்த மாதிரி மரணம் எடுக்கிற டேலண்ட், அந்த என்னது அந்த வேர்ட் அவருக்கு இருக்கு, அந்த பவர் அவருக்கு கொடுக்குறாங்க. கரெக்டா? நம்ம யாருக்குமே அந்த இல்ல, நம்ம வந்து இச்சா மரணம் எல்லாம் இல்ல. அப்படி ஒரு கான்செப்ட் இருந்துச்சுன்னா நம்ம இச்சா மரணம் கேட்கவே மாட்டோம். அது வேற விஷயம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, எஸ், தேவவிரதன் அவர் பேரு. ஆனா அவர் இந்த விரதம் இருக்கிறதுனால பீஷ்மர்னு அவருக்கு பட்ட பேர் வந்தது. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் ஸ்டோரி ரொம்ப டீடைலா போல, ஏன்னா டோட்டலா டாபிக் விட்டு டைவர்ட் ஆயிடுவோம். அதனால நான் மெயின் ஸ்டோரிக்கு சொல்றேன், அதாவது இந்த கான்டெக்ட்ல இருக்கிற ஸ்டோரி வந்து சொல்றேன். அவரோட பிளாஷ்பேக் நிதானமா ஒரு நாள் டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ என்ன ஆகுதுன்னா, இச்சா மரணத்தினால நீங்க பாருங்க, கிருஷ்ணர் அவர் முன்னாடி நிற்கிறார். இந்த மாதிரி வந்து ஒரு சான்ஸ் வந்து யாருக்காவது கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. அததான் வந்து நான் குவிக்கா உங்களுக்கு வந்து ஸ்ரீமத் பாகவதம் எடுத்துட்டு, ஓகே அங்க டைம் ஆகும். பட் ஸ்ரீமத் பாகவதம்ல நீங்க 9th கேண்டோல பாருங்க, கிளியரா சொல்வாரு இந்த மாதிரி. கிருஷ்ணர் வந்து அதாவது எந்த ஸ்லோகங்கள்னா 18th ஸ்லோகம். ஒரு செகண்ட், மறுபடியும் மியூட் பண்ணோம். எல்லாரும் மியூட்லயே இருங்க. பேசச்சே வந்து அன்மியூட் பண்ணிட்டு மறுபடியும் மியூட் போட்டுருங்க. சோ என்ன சொல்றாரு நம்மளோட 18th ஸ்லோகா, ஓகே. அப்புறம் வந்து 20ஆம் ஸ்லோகா, 33வது ஸ்லோகா, 38வது ஸ்லோகா எல்லாமே வந்து நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, கிருஷ்ணன்றது நமக்குள்ள ஒருத்தரா இருக்காருன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இல்ல, அவர் வந்து இந்த மாதிரி முழுமுகல் கடவுள், அவ்வளவு பவர் இருக்கிறவர் என்றத வந்து அவர் வந்து மறுபடியும் வந்து அவர் சொல்லிட்டே இருப்பாரு. அத வந்து தான் கிளியரா வந்து கேண்டோ 1ல எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இது வந்து யக்ஷா. உங்களுக்கு தெரியும், பாண்டவர்கள் வந்து எக்ஸேல், அதாவது அவங்க ஃபாரஸ்ட்ல இருக்கறச்சே என்ன ஆகுது, அவங்க வந்து தண்ணி குடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ வந்து சொன்னா. இந்த ஸ்லோகா வந்து இருக்கு, தண்ணி குடிக்க வேண்டாம் அப்படின்னு. அது யக்ஷா வந்து சொன்னப்ப கூட சட்டை பண்ணாம ஒருத்தர் குடிச்சாங்க. எல்லாரும் இருந்துட்டாங்க. ஆனா ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் என்ன இவங்க தூங்குறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. யுதிஷ்டரை கேட்கறச்சே யுதிஷ்டர் வந்து சொல்றாரு, நான் ஆன்சர் பண்றேன் உங்க கேள்விக்கு. ஏன் அவ்வளவு ஞானம் யுதிஷ்டருக்கு இருக்கு. அப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, இருக்கத்திலேயே உலகத்திலேயே ஆச்சரியமானது என்னன்னா, இந்த மாதிரி இருக்கிறதுலயே ஆச்சரியம் என்னன்னா, எல்லாரும் இறக்க போறாங்க, ஆனா அந்த இறப்பை எனக்குண்டி வராதுன்னு ஒருத்தர் நினைக்கிறதுதான் ஆச்சரியம். அது ரொம்ப உண்மை. இதை நிறைய தடவை படிச்சிருக்கேன். இதை நான் புரிஞ்சுக்கிட்டது எப்போன்னா, நம்மளுக்கு கோவிட் வந்தப்பதான். இப்போ சோ என்னன்னா, எல்லாருக்குமே கோவிட் வந்துட்டே இருக்கு, ஆனா நம்மளுக்கு கொண்டு வராதுன்னு ஒரு நினைப்புலதான் எல்லாருமே இருந்தோம், இன்க்ளூடிங் மீ. சோ வந்தப்ப கூட ஆஸ் யூஷுவல் ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருந்தேன். ஓகே, எனக்கு எப்பவும் பாரு ஜனவரி ஆனா இந்த மாதிரி ஆகும், ஏன்னா நான் வந்து கரெக்டா வந்து ரொம்ப சில்லுன்னு ஜூஸ் குடிப்பேன் நியூ இயர் அப்போ. இல்ல இந்த மந்த் வெளில போறோம் இல்லையா, அதாவது டிசம்பர் ஜனவரி, அது ஆகாது எனக்கு அப்படின்னு. சோ அது ஒரு விதத்துல உண்மைதான். அடிக்கடி அந்த மாதிரி 3ஆம் தேதி 4ஆம் தேதி சிக்காருது. ஆனா கோவிட் அப்படின்னு ரிப்போர்ட் கண்ணு முன்னாடி பாக்கறச்சேதான் ஓ கோவிடா அப்படின்னு நினைச்சோம். உலகம் சுத்தி கோவிட் இருந்தாலும் நம்மளுக்கு கொண்டு வராதுன்னு ஒரு நினைப்பு. இதே எண்ணம் தான் இறக்கும் சமயத்திலயும் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். சோ 8.6 யம் யம் வா, ஹரே கிருஷ்ணா. யம் யம் வா பீஷ்மரன் பாவம் தஜத்தந்தே கலேவரம் தம் தம் ஏவைதி கௌந்தேயா சதா தத்பாவ பாவிதஹ. ஹரே கிருஷ்ணா.
படிக்கலாம். whatever state of being one remembers when he quits his body, that state he will attain without faith. Hare Krishna, right? Yum, right? So இவர் என்ன சொல்றாரு? என்ன ஹரே கிருஷ்ணா, இறக்கும் சமயத்தில் அந்த கலேவரம், இறக்கும் சமயத்தில் என்ன ஞாபகத்துல இறக்குறாரோ அதுதான் வரும் அப்படின்னு. நம்ம வந்து இந்த கதை உங்களுக்கு நிறைய தடவை நானே உங்களுக்கு 18 டேஸ்லயும் சொல்லியிருக்கேன். சோ குவிக்கா ஒரு 2 லைன்ல சொல்லணும்னா, இந்த கதை தெரியாதவங்க யாராவது இருந்தா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. பரதனோடது அதான் உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியாதவங்க ஒண்டிதான் தெரியணும். யாராவது தெரியாதவங்க இருக்கீங்களா? ஆஹா இருக்காங்களா? ஓகே ஓகே, வீரேந்திரன். ஓகே, வீரேந்திரன் பிரபு. சோ இது என்னன்னா, பரத் மகாராஜ் என்றவர் வந்து 24 வயசுலயே அவர் பெரிய ராஜா, அதாவது நம்மளோட ரிஷபா ராஜான்றது, ரிஷபான்றது நம்ம கிருஷ்ணரோட இன்கார்னேஷன் தான், ஒரு அவதாரம். அவருக்கு 100 பசங்க ரிஷபருக்கு. அதுல மூத்த மகனா இருந்தது பரத் என்றவர். 9 பசங்க வந்து ஆல்ரெடி சன்னியாசி கூட இல்ல, அது என்ன சொல்வீங்கன்னா பரமஹம்சான்னு, அதாவது இருக்கிறதுலயே யோசிக்கிறது கூட தப்பா அவங்க யோசிக்க மாட்டாங்க, அந்த மாதிரி கிளம்பிட்டாங்க. பாக்கி வந்து 91 இருக்கு இல்லையா, அதுல 10 பேர் வந்து ராஜா, அதாவது பரதர் எடுக்கிறாரு, அவருக்கு சப்போர்ட் பண்றதுக்கு 9 பேரு, பாக்கி 81 அவங்க வந்து சன்னியாசம் எடுத்துடுறாங்க. இவரும் நல்லா வந்து, இவருக்கு ரொம்ப அழகான மனைவி பசங்க எல்லாம் இருந்தாலும் அவருக்கு எந்த ஈடுபாடும் இல்லாம அவர் வந்து டியூட்டியா, நம்ம கிருஷ்ணர் சொல்றாருல்ல அர்ஜுனர் கிட்ட, கடமையா செஞ்சுட்டு அவர் என்ன பண்றாரு, நேரா வந்து 24 வயசுலயே அவரோட புத்திரனுக்கு கிங்டம் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு இவர் வந்துடுறாரு. இவரோட பக்தி என்ன பக்தி, நிறைய பக்திகள் நம்ம பார்த்திருக்கோம், 9 ஸ்டேஜஸ் ஆஃப் பக்தி, 9 ஸ்டேஜஸ்ல இவரோட பக்தி என்ன பக்தின்னு உங்களால சொல்ல? பிரேம பக்தி. ஓகே, இவரோட பக்தி ஆல்மோஸ்ட் க்ளோஸ், பிரேம பக்தி இல்ல, பாவ பக்தி, ரைட்? பிரேம பக்தி விட கொஞ்சம், பிரேம பக்தியில என்னன்னா அவங்க கண்ணு ஒண்ணுமே தெரியாது கிருஷ்ணர் தவிர, பாவ பக்தி வந்து ஈக்குவலா, அதாவது இவர் யக்னம் எல்லாம் பண்றச்சே கண்ணுல இவர் ரொம்ப எக்ஸால்டட். அப்படி இருக்கவர் மனசு எப்படி மாறுன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஆனாலும் இவருக்கு என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து இந்த மாதிரி ஒரு மான் வந்து பிரெக்னென்ட் மான் கர்ப்பத்துல இருக்கச்சே அத வந்து ஒரு புலி வேட்டையாடுது. அந்த வேட்டையில வந்து வயத்துல வந்து அது ஓடி அருவியில தாவச்சே அதோட குழந்தை அருவியில விழுந்துட்டு அம்மா வந்து இறந்துருக்கு. இவர் சின்ன குட்டி மானை வந்து காப்பாத்தி இவர் கூட்டிட்டு வந்து வளர்க்குறாரு. ஆனா இந்த 2வது போட்டோல பாருங்க, அவர் பண்ற யக்னங்கள் எல்லாம் டோட்டலா அவர் வந்து மறந்துடுறாரு. டோட்டலா அவரோட கான்சென்ட்ரேஷன் எல்லாம் யக்னத்திலேயே இல்லாம அவர் ஃபுல் கான்சென்ட்ரேஷன் அவரோட மான் மேலேயே ஒரு கண்ணு இருக்கு. இது வந்து 5வது கேண்டோல இருக்கு, நீங்க படிங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் டாபிக். சோ அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு நாள் அந்த மான் வரல, ரொம்ப நினைப்பாரு, ஐயோ எனக்கு அந்த மானுக்கு என்ன பிடிக்கலையா, அந்த மாதிரிலாம் அவர் ஆலோசிச்சுட்டு கடைசியில வந்து அந்த மானை நினைச்சு அவர் உயிர் விடுறாரு. இதுதான் அந்த விஷயம். அண்ட் கிருஷ்ணர் சொன்னதால இதெல்லாம் வந்து கிருஷ்ணரோட லீலைகள், அவரே இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. ஆனா இவர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்னால இவர் அந்த ஞாபகம் இருக்கு, அவருக்கு அடுத்த பிறவிலையும் இருக்கு. அந்த மாதிரி 2-3 பேருக்கு அந்த ஞாபகம் இருக்கு. நேத்து பேசணும் இல்லையா, இவர் ஒருத்தர், கிங் நிர்கா என்றவர் இன்னொருத்தர், அவருக்கும் அந்த ஞாபகம் இருக்கு. 3வது வந்து நம்மளோட குபேரனோட பசங்களும் மரமா இருந்தாலும் அவங்களுக்கு உடனே அந்த ஞாபகம் இருக்கு. ஏன்னா கிருஷ்ணன் வந்து அவங்களுக்கு அந்த ஞாபகத்தை கொடுக்குறாரு, ஏன்னா அவங்க மறக்க கூடாது என்ற ஒரு ரீசன்னால. ஹரே கிருஷ்ணா. இது இந்த கதை புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சோ இப்ப நான் வந்து ஒரு செகண்ட். ஓகே, தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாமனுஷ்மர யுத்யச மய்யர்பிதா மனோ புத்திர் மாமே வைஷ்யஸ்ய சம்சயः. ஹரே கிருஷ்ணா. அன்மியூட் பண்ணி பாருங்க. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. Therefore, Arjuna, you should always think of me in the form of Krishna, and at the same time carry out your prescribed duty of fighting with your activities dedicated to me, and your mind and intelligence fixed on me. You will attain me without doubt. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த பிக்சர்ல இருக்கிற இந்த குட்டி பையன் யாருங்க? இவ்வளவு சைலண்ட்? பிரகலாதன். தேங்க்யூ சோ மச் மாதாஜி. இந்த பிக்சர்ல இருக்கிற பையன் வந்து பிரகலாத் மகாராஜா.
ஓகேயா? சோ அதுதான் எந்த தேவர்கள் நான் இந்த ஃபேமிலியில எனக்கு டைம் கொடுக்கல, எங்க அம்மா திட்டினாங்க, என் மாமியார் திட்டினாரு, என் புருஷன் கணவர் திட்டினாங்க, இதெல்லாம் நம்ம சொல்ற கதைகள். நம்ம அவ்வளவு குவைட்டா நம்மளுக்கு வேணும்னா நம்ம சாதிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி நம்மளோட பிரகலாதோட நிலைமை பாருங்க. அசுர ஃபேமிலியில பிறந்தோம், கிருஷ்ணர் கதையே அவர் பண்ணாரு. இதுதான் சொல்ல வராரு தஸ்மாத். ஆனா அதுக்கு அர்த்தம் வந்து தேர்ஃபோர் மொட்டையா ஆரம்பிக்குதே. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த 2 ஸ்லோகங்கள், இதுக்குதான் நான் கனெக்ஷன் எடுத்துட்டு போக விரும்பினேன். இப்ப வந்து என்ன சொல்றாரு 8.5ல அந்த காலம் கடைசி காலத்துல என்ன பத்தி நினைச்சா என்ன ஆகும், என்ன வந்து சேருவேன், என்னோட நேச்சரை நான் என்ன இடத்துக்கு வருவேன் அப்படின்னு. இங்க 2வது எம் பாப்பி, அதாவது கடைசி காலத்துல என்ன நினைக்கிறியோ அங்கதான் போய் சேருவேன், என்ன ஞாபகத்துல இருக்கும், 2ம் சொல்றாரு. அதனால அதை அப்படியே கண்டினியூ பண்ணாரு. அதனால இந்த 2 காரணத்தால என்ன பத்தி நினைச்சா என்கிட்ட வருவ, எதை நினைக்கிறியோ அதை போய் கண்டடைவ. அதனால நீ என்ன பண்ணணும்னா என்னோட திங்க் ஆஃப் மீ இந்த ஃபார்ம் ஆஃப் கிருஷ்ணா, என்ன பிரம்மஜோதியா இல்ல, என்னோட ஃபார்ம் என்ன 2-handed ஃபார்ம். இதுதான் பிரம்ம சமிதால சொல்லியிருக்காரு. பிரேமாஞ்சன சுரித பக்தி விலோச்சனேனா சந்தை சதைவ கயேஷு விலோஷயந்தி யம் ஷாம சுந்தர கிஞ்ச குணஸ்வரூபம் கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. ஹரே கிருஷ்ணா. எம் ஷாம சுந்தர, ரொம்ப அழகான அந்த ஷாம ஈவினிங் கிளவுட். இப்போ நிறைய பேர் சயின்டிஸ்ட் சொல்றாங்க கிளவுட்ஸ் ப்ளூ கலரா இருக்கு, ஏன் இதனால அதனால என்னென்னமோ 10 கதைகள் இருக்கு, ரைட்? பிரிசம் சொல்லுவாங்க, ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் லைட் சொல்லுவாங்க, நம்ம எல்லாம் அதெல்லாம் படிச்சு முடிச்சிட்டோம். ஆனா நிஜமான டிவோட்டிஸ் ஏன் ஸ்கை ப்ளூ கலரா இருக்குன்னா கிருஷ்ணரோட கலர் நீலம், அதோட ரிஃப்ளெக்ஷன், ரைட்? அதோட ரிஃப்ளெக்ஷனோட கலர் தான் ப்ளூ கலர் ஸ்கை. அதுதான் ஏன்னா மெட்டீரியல் வேர்ல்ட் வந்து கிருஷ்ணரோட எனர்ஜின்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா 7.4ல. அதோட ரிஃப்ளெக்ஷன்னாலதான் ஸ்கைன்றது ப்ளூ கலர்ல இருக்குன்றத பக்தர்கள் நம்புறாங்க. நீங்க எல்லாம் நம்புவீங்க, ஏன்னா நீங்க எல்லாம் பக்தர்கள், சரிங்களா? சோ அதனால என்ன ஆகுது, இவர் சொல்றாரு அதனால தேர்ஃபோர் நீ வந்து என்னையே சதா என்னையே நினைச்சுக்கோ. நீ செய்யற ஒவ்வொரு செயலையும், மறுபடியும் கிருஷ்ணர் ஓடிப்போன்னு சொல்லல, எல்லா செயல்களையும் என்னையே ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்றதா சொல்றேன், சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. 8.8 அபியாசா யோக யுக்தேனா சேட்டசா நான்யகாமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பர்த்தானு சிந்தயன். ஹரே கிருஷ்ணா. ஹேண்ட் ரைஸ் பண்றவங்க, புதுசா இருக்கிறவங்க படிக்கணும்னா தாராளமா படிங்க. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிற மாதாஜி அமுதவல்லி. படிங்க, நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா. He who meditates on the supreme personality of Godhead, his mind constantly engaged in remembering me, untied from the path, he, oh Partha, Arjuna, is sure to reach me. ரைட்? எப்பவுமே என்னோட ஞாபகம் ஹரே கிருஷ்ணா இருக்கிறது யோகம் யுக்தேனா அதே நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, ரைட்? அந்த அவங்க வந்து அவங்களால என்ன பரமம் புருஷம் திவ்யம், அதாவது புருஷம்ன்றது கிருஷ்ணர், பரமம்ன்றது அவரோட ஊரு, கண்டிப்பா வந்து கண்டு அடைவாரு. சோ கண்டிப்பா அங்கதான் வந்து சேருவாங்க அப்படின்னு சொல்றாரு. பார்த்தான் சிந்தையான், அதாவது அந்த இடத்துல வந்து டவுட்டே இல்லாம, ரைட், சந்தேகமே இல்லாம, இந்த மாதிரி கன்ஃபார்ம்டா கிருஷ்ணர் 8th சாப்டர்ல எத்தனை தடவை சொல்றாரு, ஷுவரா, கன்ஃபார்ம்டா, டவுட்டே இல்லாம அப்படின்னு கெஸ் பண்ணலாம் நீங்க எத்தனை தடவை 8வது சாப்டர்ல சொல்றாங்க. மொத்தம் வெறும் 8வது சாப்டர்ல ஒண்டி எத்தனை தடவை கேரண்டி கொடுக்குறாரு. நான் அவ்வளவு டஃப்பான கேள்வியா கேட்டேன், ஏதாவது ஒரு நம்பர் கெஸ் பண்ணுங்க. 5 கைக்குள்ள இருக்கிற ஒரு நம்பர், ஒரு கைக்குள்ள. I think 4. ஓகே, இல்ல ஒரு கைக்கு எப்படிங்க 10 இருக்கும், ஒரு கைக்கு 5. ஓகே, 5 தடவை 5 தடவை. தேங்க்யூ சோ மச். க்ளோஸ் கெஸ் 4. 5 தடவை வந்து அவர் கேரண்டி கொடுக்குறாரு இந்த மாதிரி ஷுவர்லி அச்சிந்தைய கண்டிப்பாக அப்படின்னு. சோ அந்த மாதிரி கேரண்டி கொடுக்குறாங்க. இந்த பிக்சர்ல இருந்து யார் இவர்னு கெஸ் பண்ண முடிஞ்சா சொல்லுங்க. யாரதோ டிஸ்டர்பன்ஸ் சவுண்ட் குச்சு குச்சுன்னு வருதுங்க, கொஞ்சம் மியூட் பண்ணிட்டு பேசச்சே ஒண்டி அன்மியூட் பண்ணுங்க. யார் இவர் தெரியுதா? தெரியலன்னா சீக்கிரமா கண்டுபிடிச்சிருவீங்க, வெயிட் பண்ணுங்க. சோ 8th சாப்டர்ன்றது என்ன சொல்றாங்க இப்போ வந்து, என்ன ஏன் இந்த ஸ்லோகா இம்பார்ட்டன்ட்னா, இம்பார்ட்டன்ஸ் எதுக்கோசம் கிருஷ்ணரை ஞாபகப்படுத்தணும்ன்ற இம்பார்ட்டன்ஸ் பத்தி சொல்றாங்க. ஒரு செகண்ட், நான் மியூட் போட்டு மியூட் ஆப்ஷன் இப்போ எடுக்கிறேன், மறுபடியும் ஞாபகப்படுத்துங்க சாட்.
ஸோ இம்பார்ட்டன்ஸ். அப்புறம் ரெஃப்யூசஸ் இன்ஆக்டிவிட்டி, அதாவது இனர்ஷியா, நான் வேலையே செய்யாம உட்காந்துருப்பேன்றதெல்லாம் இல்ல, வேலையும் செய்வேன், ஆனா செய்யும் வேலையில் கிருஷ்ணரை ஞாபகம் கொள்வேன் என்றதா. எப்படி பிராக்டிக்கலா நம்மளால ஞாபகம், நம்ம எல்லாம் ரொம்ப பிஸியா ஆளுங்க ஆச்சு, நம்மளுக்கு டைம் இல்ல, வி ஆர் சோ பிஸி ரைட். கிருஷ்ணரை ஞாபகம் வச்சுக்கிறது தான் நம்ம வேலைங்க, அதுதான் மெயின், மத்ததெல்லாம் சைடு. ஆனா நம்ம வந்து அதை நினைக்கிறது இல்ல. கிருஷ்ணரை பத்தி நினைக்கிறது ஹரே கிருஷ்ணா மாமந்திரா சொல்லுவோம், அதுதான் ஆட்டோமேட்டிக்கா பியூரிஃபை ஆயிட்டு நம்ம போய் ரீச் பண்ணுவோம். மோஸ்ட் எஃபெக்டிவ் வே டு ரிமெம்பர் கிருஷ்ணா இஸ் டு சாண்ட் ஹரே கிருஷ்ணா மாமந்திரா, எல்லாத்தையும் சேர்க்கிறது. அதுக்கு அனாலஜி தான் அவர் சொன்னார் ரைட். இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் புருஷா என்னன்னா, அவர் தான் புருஷானா என்ஜாயர், அவர் தான் புருஷா ரைட். இது வந்து 8.9ல சொல்றாரு, மெடிடேட் அப்பான் மீ அப்படின்னு சொல்றாரு ரைட். இதுதான் 2வது சாப்டர். நவ் இப்ப வந்து குயிக்கா நம்ம வந்து போனோம்னா, நம்ம எங்க போச்சு என்னோட பகவத்கீதா ஓபன் பண்ணி வச்சதை யாரும் மூடிட்டீங்களே, ஒரே ஒரு செகண்ட். சோ என்னோட பகவத்கீதான்ற நம்மளோட பகவத்கீதா சாப்டர் இருக்கு இல்லையா. ஸோ இப்போ வந்து பகவத்கீதால என்ன பர்டிகுலர் ஸ்பெஷாலிட்டி என்றா, அவர் வந்து ஒரே ஒரு சாப்டர்ல, அதாவது 8வது சாப்டர் தான், அதுவும் நான் சொல்லிடுறேன், ஒரே ஒரு வர்ஸ்ல, இது வரைக்கும் பண்ண வர்ஸ்ல கிருஷ்ணர் வந்து ஹரே கிருஷ்ணா மாமந்திரா ஃபுல்லா சொல்றாரு. ஒரு தடவை இல்ல, 2 தடவை. இந்த ஒண்ணுதான் என்டையர் பகவத்கீதால, அந்த ஒரே ஒரு ஸ்லோகத்துல தான் அவர் 2 தடவை சொல்றாரு. அது என்னன்றது சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா, இவ்வளவு சைலண்டா இருக்கீங்களே, இவ்வளவு சைலண்டா இருக்கீங்க, யாராவது பேசலாமே. ஓ சாரி, அன்மியூட் பண்ணிருக்கேன். ஓகே ஓகே சாரி. நீங்க சாட்ல டைப் பண்ணலாம். ஏதோ ஒரு வர்ஸ்ல வந்து அவர் ஹரே கிருஷ்ணா மாமந்திரா ஃபுல்லா சாண்ட் பண்றாரு. அது என்ன வர்ஸ்? சாட் கூட எனக்கு வரலையே. கேக்குதா நான் பேசுறது? கேக்குறது இல்லையா? ஓகே ஓகே. அது நீங்க வந்து எனக்கு கண்டுபிடிச்சு சொல்ல போறீங்க. இது வரைக்கும் பண்ண வர்ஸ்ல என்ன வர்ஸ்ல வந்து அவர் ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே என்றத ஒரு வார்த்தை இல்லாம 2 தடவை ஃபுல்லா அவரு அந்த ஸ்லோகத்தை சொல்றாருன்றதை நீங்க கண்டுபிடிங்க. இப்போ நம்ம மறுபடியும் பேக் டு பிரசன்டேஷன், சரிங்களா? முடிஞ்சா இன்னைக்கு சொல்லுங்க, எனக்கு காட்டலாம் நீங்க, இல்லைன்னா நம்ம இதை கண்டினியூ பண்ணலாம். ஆஹா சாரி, இன்னொரு குரூப் 5th சாப்டர் எடுக்கிறேன், அங்க போயிட்டு 8th சாப்டர் போலாமா? சோ நம்ம வந்து ஃப்ரம் த கரண்ட் ஸ்லைட், அதாவது 8.9 ரைட், 8.9 to 13 என்ன சொல்றாரு? ஓகே, இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். இது வந்து ரிமெம்பரிங் 3வது செக்ஷன் என்டர் பண்றோம். ரிமெம்பரிங் கிருஷ்ணா, அதாவது மெடிடேஷன் மூலமா நம்ம எப்படி கிருஷ்ணரை ஞாபகப்படுத்துறது, எப்படி பிராக்டிஸ் பண்றது, அவரோட குணங்கள் அப்படின்னு. யோக மிஸ்ர பக்தி, ஆனா கலப்படமான பக்தி கொஞ்சம் ரைட். பக்தியில வந்து நிறைய டைப்ஸ் இருக்கு, அதை நான் உங்களுக்கு சொல்றேன். பட் அதுக்கு முன்னாடி one can think of supreme personality of Krishna while putting the body and reaching the spiritual planets, right? இப்போ இவரை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, பக்தியில வந்து நான் சொன்னேன் ரைட், பக்தியில வந்து 3 broad கேட்டகரி இருக்கு. கேவலம் பக்தி அப்படின்னு, கேவலம்னா ஒன்லி, இது உண்டிதான்ன்றது, அதாவது 100%. நீங்க சொன்னீங்க இல்லையா பிரேம பக்தின்றது, அது அந்த கேட்டகரியில வரும். 100% கிருஷ்ணரே தான், அவங்களோட டெஸ்டினேஷன் கோலோகம், கேரண்டியா அங்க போறோம்ன்றது கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்ப வந்து யாரு பக்தர்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அது தவிர பிரதான பக்தின்னு ஒண்ணு இருக்கு. பிரதான பக்தினா 50% மேல நம்மளுக்கு பக்தி இருந்துச்சுன்னா, யாரு மெயினா இந்த கேட்டகரினா ஞான யோகால இருக்காங்கல்ல, மிஸ்ர பக்தியில இது வரும். ஆனாலும் பக்தர்கள் தான், அவங்க வந்து மனசு ஃபுல்லா கான்சென்ட்ரேஷன் இருக்கு ரைட். ஆனா அவங்க வந்து எப்படின்னா, அவங்க எல்லாம் வைகுண்டம்ல போற அந்த ஸ்கோப் அவங்களுக்கு. அவங்களோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அவங்க வந்து 50, ரஃபா சொல்றேன் ஒரு நம்பர், அவங்க வந்து ஒரு 50% அன்ற இடைவெளியில இருக்கிறதால அவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை. அவங்க பண்றது தப்பு இல்லை, அவங்க வந்து ஆப்ஜெக்ட்னு ஒண்ணு இருக்கு, ஆப்ஜெக்டிவ் வேற. அதாவது அவங்களோட எண்ணம் கிருஷ்ணரா இருக்கும், ஆனா அதை வச்சு அவங்க வந்து அடையிற எண்ணம் கடைசியா கிருஷ்ணர் அடையணும்ன்றது அவங்க முட்டுவா இருக்காது. ஓகே, அவங்க முக்கால்வாசி டைம். அடுத்த கேட்டகரி என்னன்னா குணபூத்த அந்த பக்தி என்றது என்னன்னா, அவங்க வந்து 50% கீழே, அதுவும் ஒரு யோக மிஸ்ர கதையில வரும். என்ன ஆனா அவங்களுக்கு பக்தி இருக்கு, ஆனா அவங்க வந்து பிரம்மஜோதியா நினைக்கிறவங்க தப்பானா தப்பு இல்லை. அவங்க வந்து என்ன ஆவாங்கன்னா,
பிரம்மஜோதியில போய் அங்கேயே ஸ்டக் ஆயிடுவாங்க. அந்த சித்திகள் எல்லாம் சொல்லுவோம் இல்லையா. ரெண்டாவது கேட்டகரி வந்து கர்மயோகிஸ் கூட அந்த கேட்டகரியில வருவாங்க. இப்ப வந்து சித்தி அவங்க எல்லாம் பிரம்மஜோதி தான் அவங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா அவங்க சரீரத்தோட அவங்க லிங்க் பண்றதே அவங்களுக்கு பிடிக்காது. அதனால இந்த மூணுமே ஒரு டிஞ்ச் ஆஃப் பக்தி இருக்கணும், இல்லைன்னா நம்ம போவே முடியாது. ஆனாலும் கிருஷ்ணர் வந்து அந்த லெவல்ல யார் யாரெல்லாம் அந்த கேட்டகரியில இருக்காங்களோ அவங்க, அதாவது கர்மயோகி அவரோட சரீரத்தை பயன்படுத்தி அப்ரோச் பண்றாரு. ஞான யோகி வந்து அவரோட புத்திசாலித்தனத்தை, ரைட். இப்போ சித்தி யோகி அவரோட மனசை கட்டுப்படுறதால அஷ்டாங்க யோகி நம்ம பார்த்திருக்கோம். இப்போ இவங்க எல்லாரை விட ரொம்ப மிகப்பெரிய பக்தி யோகி ஏன் அவர் டிரான்சென்டென்டல் பொசிஷன்னா அவர் ஆத்மாவை பயன்படுறாரு. இப்போ நீங்களே எடுத்துக்கோங்க, நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, நம்ம 4th சாப்டர்ல கூட இன்ஆக்ஷன் இன் ஆக்ஷன் பார்த்தோம் இல்ல, செயல் இல்லாமை. அதனால அவங்க ஃபுல் பக்தியில நம்ம அப்படியே அடக்கி வச்சிருக்காரு. அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. இது வந்து நான் ரொம்ப விரைவா சொல்லியிருக்கேன். இதோட டீடைல் எங்க இருக்குன்னு கேட்பீங்க, நானே சொல்லிடுறேன். இந்த 3வது கேண்டோல 21வது சாப்டர் கபில முனி பத்தி இருக்கு. 24வது சாப்டர் கபிலரோட கதையில இருந்து 31வது சாப்டர் வரைக்கும் இது இருக்கு. ஸோ அதை நீங்க பாத்துக்கலாம். ஸோ ரிமெம்பரிங் கிருஷ்ணான்றது வந்து சொல்றாங்க யோக மிஸ்ரா பக்தி. இப்போ நம்ம வந்து கிருஷ்ணரோட குவாலிட்டிஸ்க்கு குடிக்கலாம். 8.9 ஹரே கிருஷ்ணா இது எல்லாமே வரும். கவிம் புராணம் அனுசாஸ்தார் சீதாரம் அனோராணியாம் சம் அனுஷ்மேரத்யஹ சர்வஸ்ய தாதாரம் அச்சிந்த்ய ரூபம் ஆதித்யவர்ணம் தமஸ பரஸ்தாத். ஹரே கிருஷ்ணா. படிக்கலாம். ஆஹா சாரி, நீங்க டிஸ்டர்பன்ஸ் நான் மியூட் பண்ணிட்டு இப்போ அன்மியூட் பண்ணிக்கலாம் நீங்க. One should meditate upon the Supreme Person as the one who knows everything, as he who is the oldest, who is the controller, who is smaller than the smallest, who is the maintainer of everything, who is beyond all material conception, who is inevitable and who is always a person. He is luminous like the sun, and being transcended is beyond this material nature. Hare Krishna. Hare Krishna. Thank you so much, Mataji. Premkumar Birappa. Thanks Prabhu. Perfect. 8th chapter. The 9th chapter. 8th chapter சொல்றாரு. இப்போ நம்ம வந்து என்ன பாக்குறோம்னா, one should meditate upon Supreme Person as one who knows everything. அதாவது கவிம் அப்படின்னா அவருக்கு எல்லாமே தெரியும். இது வந்து ஈஷோபனிஷத்துலயும் கவிம் என்ற பேர் வரும். எங்க வரும்? 8th மந்த்ரால சபரியகா சுக்ரமகாரமவ்ரணம் யஷ்னாவிதம் சுத்தம பாபவித்திம் கவி மனிஷி ஸ்பரிபூ ஸ்வயம்பூ வியாதா தத்ரதோ அர்த்தான் வியாததாக் சாஸ்வதீவ்யா சமாவ்ய. என்ன அர்த்தம்? கவிமன்றது ரொம்ப பவர்ஃபுல் ஆனவர் அப்படின்றத சொல்றார், ரைட். அவர் இப்ப என்னன்றது பார்க்கலாம். கபீர்ன்றது நோயர், எல்லாமே தெரிஞ்சவர், பாஸ்ட் பிரசன்ட் அண்ட் ஃபியூச்சர். அவரோட சரீரம் அழிவற்றது. அதுதான் சபரியகா சுக்ரம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவரோட சரீரம் நம்மள மாதிரி ஆர்டினரி பிளட் வெயின் எல்லாம் இல்ல. நம்ம 3 அனாட்டமி இருக்கு. கிருஷ்ணரோட அனாட்டமி, நம்மளோட அனாட்டமி, ரோபோட்டோட அனாட்டமி. ரோபோட் வந்து வெறும் மேட்டர் தான், கிருஷ்ணர் வெறும் ஸ்பிரிச்சுவல் தான். நம்ம வந்து ரெண்டுமே கலப்படும், இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம். சரிங்களா? சோ கவிம். புராணம்னா ரொம்ப வயசானவர். பயவர்னா வயசானவரா? தாடியெல்லாம் வளர்த்திருக்காரா? இல்லை, எவ்வனம், ரைட். எப்பவுமே ரொம்ப யங்கா இருக்காரு. அதான் எல்லாமே. அத்வைத்தம் அச்சுதம் அநாதம் அனந்த ரூபம் ஆத்யம் புராண புருஷம் நவ யவ்வனம் ச வேதேஷு துர்லபம் அதுர்லபம் ஆத்ம பக்தோ கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி அப்படின்னு யார் பேசுறாரு? பாடுறாரு பிரம்மர். என்ன சொல்றாரு? பிரம்ம லீலையில அவர் சொல்றாரு இந்த மாதிரி புராணம், ஆனாலும் அவர் வந்து எப்பவுமே யங் அப்படின்னு. அனுசாஷி தாரம், ரைட். அவர்தான் எதுவா இருந்தாலும், என்ன வருஷமா இருந்தாலும் அவர் தான் கண்ட்ரோல் பண்றாரு எல்லாத்தையும். அனியம்சம், அம்சம் ஸ்மால், குட்டி என்றீங்க அப்படின்வீங்க. அனுசாஷ்டம் கண்ட்ரோலர் அன்றது லார்ஜுக்கு அப்புறம் போலாம், ஸ்மால். பரமாத்மா நம்மளோட சோலோட சைஸ் என்ன? அன்மியூட் பண்ணி ஆன்சர் பண்ணுங்க. 2வது சாப்டர் எங்க இருக்குன்னு சொல்ல மாட்டேன். 1/10,000 of the hair. Thank you so much Prabhu, so nice. So அந்த சைஸ் சோல்குள்ள இவர் உட்கார்ந்து இருக்காரு. யாரா? ஷீரோ தக்ஷாணி விஷ்ணுவா. smaller than the smallest. சரிங்களா? தாத்தரம்,
அப்படின்னா மெயின்டைனர், ரைட்? பூஷணே கர்சேய சூர்ய பிரஜாபத்யா வியூஹாஸ்மின் சம்மூட தேஜஹ ததே ரூபம் கல்யாண தமோ தத்தே பஷ்யந்தி யோசோ புருஷஹ யோசோ அஸ்மி. அவர் வந்து மெயின்டைனரா இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. பியாண்ட் ஆல் மெட்டீரியல் கன்செப்ஷன் அப்படின்னா, ஓ அப்பா அவரை வந்து நான் வந்து நினைக்க முடியாதா? அவர் பியாண்ட் கான்செப்ஷன்னா என்னால இமேஜின் பண்ண முடியாதா? அவர் வந்து நான் வந்து நினைக்கவே முடியாதுன்னா அவரை பத்தி நினைக்கிறது என்ன அப்படின்னு நம்மளால நினைக்க முடியாது. அதுக்கோசம் தான் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் இருக்காங்க, குருங்க இருக்காங்க, அவங்க மூலமா நம்ம நினைக்க அது. சோ ரைட், நெக்ஸ்ட் வந்து ரூபம்ன்றது ஆல்வேஸ் அ பர்சன், ரைட்? ஆல்வேஸ் அ பர்சன் நம்ம பார்த்துட்டோம். அவர் வந்து ரூபம், லைட்டு, டார்ச், பல்ப் எல்லாம் இல்ல. அவர் வந்து கிருஷ்ணர் வந்து ஒரு ப்ராப்பர் ரூபம்ன்றது வந்து. தேங்க்யூ, ஹரே கிருஷ்ணா. அப்புறம் அச்சிந்த, இன்கன்சீவபிள், அது சொன்னேன் இப்ப எக்ஸ்பிளைன் பண்ணதா. இதுவும் அதேதான். அதாவது நம்மளால யோசிக்க முடியாதுன்னா, எனக்கு எப்படி இருந்தாலும் புரியாது மேடம், நான் ஏன் கிளாஸ்க்கு வரணும்னு சொல்லிட்டு பங்க் அடிக்காதீங்க. புரிஞ்சுக்கணும். யாராவது நம்மளால புரிஞ்சிக்க முடியாதது ஆனா மத்தவங்களால புரிஞ்சிக்க முடிகிறது, ரைட்? யாராவது எக்ஸ்பிளைன் பண்ணா. ஆதித்யா வர்ணம் ரொம்ப கியூட், ரைட்? ஆதித்யானா என்ன அர்த்தம்? நம்மளோட சன், அதை விட சூரியனை விட ரொம்ப வெளிச்சமான ஒருத்தர். இதுதான் அவரோட எக்ஸாம்பிள். கண், சூரியன், சந்திரன், ஒரு கண்கள். அமசா பரஸ்தா, ரைட்? அப்படின்னா அவரு, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், அவரோட சரீரம் டிரான்ஸ்டென்டல் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப வந்து ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், நான் வந்து இந்த பால் குடிச்சிட்டே உங்ககிட்ட பேசலாமா? உங்களுக்கு ஓகேயா? ஏன்னா எனக்கு காஃப் வந்துட்டே இருக்கும் இல்லைன்னா. இஸ் தட் ஓகே? ஓகே மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனர்ஜி ரொம்ப இம்பார்ட்டன்ட் மாதாஜி. ஹெல்த் சரியாயிடுச்சுங்க நீங்க. தேங்க்யூ சோ மச். நான் சொல்லணும்னு இருந்தேன். ரொம்ப நன்றி. தனேஸ்வரி மாதாஜி பயந்து கேட்டாங்க, உங்களுக்கு கும்பிட்டோம். அப்படியா மாதாஜி? தேங்க்ஸ் மாதாஜி அப்படின்னு. அப்படியா மேம், தேங்க்ஸ் மேம். அவங்க புரிஞ்சுக்கிட்டது கரெக்டா, புரிஞ்சுக்கிட்டதா இவ்வளவு பேரு நினைச்சு சொன்னதால. இன்ஃபேக்ட் கொஞ்சம் ஆக்சிஜன் சேச்சுரேஷன் போயிட்டு கூட ஹாஸ்பிட்டல் எல்லாம் அட்மிட் ஆகாம ஜாலியா வீட்லயே இருக்கேன். என்ன வேலை, கொஞ்சம் தண்ணியில கிள்ளில கை வச்சா டயர்ட் ஆகுது, இல்லைன்னா இப்போ கம்ஃபர்டபுளா பேச முடியுது. சோ அதனால காரணம் ஒண்ணு இருக்கு. அது காரணம் ஒண்ணு இருக்கு. என்ன பிரபு? காரணம் ஒண்ணு இருக்கு. என்ன காரணம்னாக்கா, ஆக்சுவலி உங்களுக்கும் தர்ணேஸ்வரி மாதாஜிக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. தர்ணேஸ்வரி மாதாஜி வந்துட்டு நீங்க வந்து உடம்பு சரியில்லை பாரு, she told us to do one chant of இது ஒரு மகாமந்திரா வந்து ஒரு சாண்ட் பண்ண சொன்னாங்க. we are done in our house. நாங்க பண்ணாது நாங்க உங்களுக்கோசரம். அது வந்து தர்ணேஸ்வரி மாதாஜி சொன்னாங்க, நீங்க உடம்பு சரியில்லைன்னு. அதான் சொல்றேன். அதனால அவங்க சொன்னாங்க. ரொம்ப நன்றி எல்லாருக்கும். ஃபர்ஸ்டே நான் சொல்லியிருக்கேன், ஃப்ளோல நான் மறந்துட்டேன். தேங்க்யூ ஸோ மச். நேற்று சொல்லியிருக்கோம், நேற்று எனர்ஜியே இல்லை பேசுறதுக்கு. வெறும் ஸ்லோகம் ஒண்டி மாதாஜியால முடியல, தனேஸ்வரி மேம் முடியலன்றதால வந்தேன். எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் 90% ரிசல்ட் எல்லாம் நெகட்டிவ். கொஞ்சம் டயர்டு, கொஞ்சம் இந்த நடுவு இரும்பல் தான் இருக்கு, மற்றபடி ஃபிட். அண்ட் தேங்க்ஸ் ஃபார் ஈச் ஒன். எல்லாரும் நீங்க சொன்ன ப்ரேயர்ஸ்னாலதான் இவ்வளவு குயிக்கா ரெக்கவர் ஆனேன். தேங்க்யூ ஸோ மச். ஏன்னா கிருஷ்ணருக்கு வந்து அவங்களோட டிவோட்டிஸ் ஆனா அவ்வளோ தெரியும். சோ இத்தனை பேர் பேசுறச்சே அவர் ஃபர்ஸ்ட் டக்குன்னு உங்க எல்லாரும் அப்ரூவ் பண்ணிட்டாரு. அதனால வீட்லயே உட்கார வச்சுட்டு என்ன ரெஃபர் பண்ணி இங்க அனுப்பிச்சிட்டார் கிளாஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. God bless you, long live. Thank you so much. ஹரே கிருஷ்ணா. சோ இவர் வந்து யாரு? பிரம்மா. இப்போ பிரம்மா வந்து என்னன்னா, நம்ம பூமாதேவி எல்லா தேவர்களும் இருக்காங்க, சிவா எல்லாரும். பின்னாடி இருக்காரே இவர் யாருன்னு சொல்லுங்க. கிருஷ்ணா. விஷ்ணு. ஓகே, விஷ்ணு. ஓகே, என்ன விஷ்ணு? நாராயணர். இல்ல விஷ்ணு ஓகே, பட் அந்த 3 விஷ்ணுல என்ன விஷ்ணு? ஷீரோதக்ஷாயி விஷ்ணுன்னு எப்படி சொல்றீங்க? பார்க்கடல்ல. சூப்பர், கரெக்ட். ஷீரோதக்ஷாயி விஷ்ணு. இவரை வந்து இவர் ஞாபகப்படுத்தி தியானம் பண்றாரு. அவர் வரல, அதுக்கப்புறம் ரொம்ப மெடிடேஷன் பண்ண உடனே தான் ஷீரோதக்ஷாயி விஷ்ணு வர்றாரு. அதனால பிரம்மர் தியானம் பண்றதும் ஷீரோதக்ஷாயி விஷ்ணு மேல. இங்க வந்து இவங்க யாரு வந்து இவங்க கிட்ட கேக்குறாரு, நீங்க எப்ப பாரும் யார பத்தியே நினைச்சிட்டு இருக்கீங்க, எப்ப பாரும் நினைச்சிட்டு இருக்கிறது யார பத்தி அப்படின்னா, நான் வந்து என்னோட கிருஷ்ணரை பத்தி தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அம்மா கிட்டயும் பத்மபுராத்துல சொல்றாங்க. சரியா?
இப்போ முக்கியமான ஸ்லோகம், சோ குயிக்கா ஓடிடலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் கொஞ்சம் மியூட் பண்ணுங்களேன். யாரு சவுண்ட் பண்றீங்க? நான் கண்டுபிடிக்க எல்லாரும் டக்கு டக்குன்னு இப்ப மியூட் பண்ணிட்டீங்களே, கண்டுபிடிக்க முடியல. சரி, ஓகே. ஹரே கிருஷ்ணா. பிரயாண காலே மனசாச்சலேனா யுக்தோ யோக பலேன சைவா ப்ரூவோர் மத்தியே பிராணமாவேஷ சம்யக் சதம் பரம் புருஷம் பைதி திவ்யம். யாராவது படிக்கலாம். One who at the One time who of death fixes the life air between the eyebrows and by the strength of yoga with an undivided mind engage himself in remembering the Supreme Lord in full devotion will certainly attain to the Supreme Personality of Godhead. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்றாருன்னா, இறக்கும் சமயத்துல இந்த மாதிரி தயவு செஞ்சு இதெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க. நான் ஆல்ரெடி சொல்லிட்டோம் நேத்தே, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு செட்டே ஆகாது. நம்ம எல்லாம் கோலோகா பிளான். சோ நம்ம அதுக்கு விசா தான் அப்ளை பண்ணிட்டு இருக்கோம். சோ அதோட விசா பேரு என்னங்க? அதோட விசா பேர் என்னங்க? பக்தி. Thank you மாதாஜி. அரே பக்தி. அதோட விசாவோட பேரு வந்து பக்தி. இதெல்லாம் வந்து ஞானிகள் அஷ்டாங்க யோகிகள் பண்ணுவாங்க. நம்மளுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இல்ல, பட் தெரிஞ்சுக்கலாம். கிருஷ்ணர் சொல்லியிருக்காரே, சோ கேட்டுக்கலாம். சோ நடுவுல எல்லாம் வச்சு போனா நம்ம அங்க போவோம்னு சொல்றாரு. நம்ம எல்லாம் நடுவுல எல்லாம் பண்ண மாட்டோம். நம்ம வந்து இந்த மாதிரி குயிக்கா ஓடுறது. 3 லெவல் ஆஃப் ரியலைசேஷன் ஆஃப் கிருஷ்ணர். என்னங்க அந்த 3 ரியலைசேஷன்? பிரம்மன், பரமாத்மா, ஜீவாத்மா. இது ஹையஸ்ட். பகவான், பரமாத்மா, ஜீவாத்மா, பரமாத்மா, பிரம்மன். ஒன்னே ஒண்ணுதான் சொல்லணும், 4 சொல்லக்கூடாது. பரமாத்மா, பகவான். பகவான். தேங்க்யூ சோ மச். பரமாத்மான்றது ஷீரோதக்ஷாய் விஷ்ணு, அவரோட இருக்கும் இடம் நம்ம மனசு. அவர் வந்து துருவ நட்சத்திரத்திலயும் இருக்காரு. பரமாத்மான்றது வந்து பார்ஷியல் ரியலைசேஷன் தான். யாரு அஷ்டாங்க யோகிகள் மனசுக்குள்ள நினைக்கிறது தான் பரமாத்மா. நம்ம பரமாத்மாவை ரெஸ்பெக்ட் பண்றோம். எல்லாருமே நம்ம ரெஸ்பெக்ட் பண்றோம். பிரம்மரா ஜோதியாவும் பார்க்கிறோம். ஆனா நம்ம விருப்பது வந்து கிருஷ்ணர். ஏன்னா நம்மளால 5 ரிலேஷன்ஷிப் கூட இருக்கும். சரிங்களா? 8.12 வந்து யோகா வந்து டிட்டாச்மெண்ட் பத்தி சொல்றது. அதாவது அட்டாச்மெண்ட்ன்றது நம்ம வந்து என்ன பேசுறோம், பக்தி யோகிகள் கிருஷ்ணர் கூட போய் சேரதை பத்தி பேசுறோம். இவங்க மற்ற மெட்டீரியல் லைஃப்ல இருந்து ஓடுறத பத்தி நினைக்கிறாங்க. ஓடுறது ரொம்ப கஷ்டம், சேருறது. ஏன்னா நம்ம வந்து என்னன்னா, நம்ம செய்யற எல்லா செயல்களும் அதேதான். அதோட கிருஷ்ணர் சேர்த்துக்கணும். அவரைதான் நடுவுல வச்சிருக்கோம். ஓடுறதுன்னா ரொம்ப கஷ்டம். ஓட ஓட நம்ம அந்த ஞாபகங்கள் நம்மள துரத்திட்டே வரும். அதனாலதான் கிருஷ்ணர் சொல்றாரு 3வது சாப்டர்ல வித்யாச்சாரா அப்படின்னா பிரிட்டெண்டர். இந்த மாதிரி நினைக்கிறவங்க வந்து ஓடுறவங்க செட் ஆகாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த மாதிரி யோகா பிராக்டிசஸ் பண்றவங்க ஓம் பண்றது, அதான் 3 வெரைட்டி ஆஃப் பீப்புள் பத்தி நமக்கு சொல்றாங்க. இது ஷார்ட்டா பாத்தீங்கன்னா 8.10, 11, 12 and 13 என்ன சொல்றாங்க? சச்சக்ர யோகா, அஷ்டாங்க யோகா பத்தி சொல்றாங்க. ஓம்ன்றத பரமாத்மா, அதான் ஃபர்ஸ்ட். ஓகே. 2வது வந்து ஓம்ன்றத மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. நீங்க சொன்ன பரமாத்மா ரியலைசேஷன். இங்க வந்து 3வதவங்க எல்லாத்தையும் தொடர்ந்துருவாங்க. என்ன முக்கியமா வந்து அந்த ஆப்போசிட் பார்ட்டி, அந்த மத்த ஜெண்டரோட செக்ஸ் பாடிலி ரிலேஷன்ஷிப் வச்சுக்கவே மாட்டாங்க. கடைசியில வந்து வெறும் கிருஷ்ணரை தான் நினைப்பாங்க. இதுதான் யோக மிஸ்ர பக்தி. மிஸ்ரானா மிக்ஸ்டு, கலப்படம் இல்ல, ஆனாலும் பக்தி தான். ஓகே. ஆனா அது வந்து கிருஷ்ணர் பிரம்ம ஜோதி என்றது நினைக்கிறது தப்பு இல்ல, அது அடையணும்ன்றதும் தப்பு இல்ல. ஆனா பிரம்மர் ஒண்டிதான் கரெக்ட், கிருஷ்ணர் என்றதே பிரம்ம ரூபம் அப்படின்னு நினைக்கிறது தான். புரியுதுங்களா? யார் வேணா எதை வேணா நினைச்சுக்கலாம். பிரம்மரை நினைக்கலாம், பரமாத்மா நினைக்கலாம், கிருஷ்ணரை நினைக்கலாம். ஆனா இருக்கிறதுலயே ஹையஸ்ட் கிருஷ்ணர் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். சரிங்களா? சோ இதெல்லாம் பக்தியில் வரும். இப்போ நெக்ஸ்ட் வந்து 14 and 16 பாயிண்ட். சாரி, 455 ஆயிடுச்சா? ஓகே, ஒரு 10-15 மினிட்ஸ் மேக்ஸ் முடிச்சிடலாம். பியூர் டிவோஷனல் சர்வீஸ் ரிமெம்பரிங் கிருஷ்ணா த்ரூ பக்தி. கான்ஸ்டன்ட் கிருஷ்ணரை பத்தியே நினைச்சிட்டு இருக்கிறதால கிருஷ்ணரோட அவார்டை வந்து ஈஸியா நம்ம அடையலாம்ன்றது சொல்றாங்க. 8.14 ரொம்ப முக்கியம். ஹரே கிருஷ்ணா. பிரபு நீங்க படிக்கணும்ன்றீங்க, நான் ஸ்லோகம் சொன்னோடனே நீங்க படிக்கலாம். அனன்யசேதா சரணம் யோ மாம் ஸ்மரதி நித்யஷஹ தஸ்யாஹம் சுலபம் பார்த்தா நித்யயுக்தஸ்ய யோகினஹ. ஹரே கிருஷ்ணா.
For one who always remembers me without deviation, I am easy to obtain. O son of Partha, because of his constant engagement in devotional service. Hare Krishna. சொல்றாரு ரொம்ப ஈஸி. என்ன வந்து கான்ஸ்டன்டா நினைக்கிறோமே, மறுபடியும் அஷூரிட்டி கொடுக்குறாரு பாருங்க. ஒன் ஹூ ஆல்வேஸ் ரிமெம்பர்ஸ் மீ வித்வுட் டீவியேஷன். எந்த இது வந்து பியூர் பக்தி பிளாட்ஃபார்ம் டச் பண்றாங்க. அதுதான் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. மாமுபேத்யா புனர்ஜன்மா துக்காலயம் அசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மானா சம்சித்திம் பரமாம் ததாஹ. ஹரே கிருஷ்ணா. After attaining me, the great souls who are yogis in devotion never return to his temporary world, which is full of miseries because they have attained the highest perfection. பாத்தீங்களா, இந்த சோல் இவங்க எல்லாம் வந்து இங்க திரும்ப வரவே மாட்டாங்க, ஏன்னா அங்க ரீச் ஆயிட்டாங்க அப்படின்னு. துக்காலயம்னா ஆலயம். ஆலயம்னு முடிகிற ஒரு 2-3 பேர் சொல்லுங்க தமிழ்ல, சான்ஸ்கிருதம். ஆலயம்னு முடிகிறது தேவாலயம், ஆலயம், மந்திராலயம். கோயில் சொல்லலாம். ஆலயம்னு முடியும் எனக்கு. ஆலயம்னா கோவில். ஆலயம்னா இருக்கும் இடம்னு அர்த்தம். சிவாலயம்ன்றது சிவா இருக்கும் இடம். நீங்க சொன்ன மாதிரி தேவாலயம், புத்தகாலயம் ஏதாவது இருக்கான்னு எனக்கு தெரியாது. பட் சான்ஸ்கிரிட்ல பாத்துருக்கேன். மந்திராலயம் சார், மந்திராலயம் இருக்கு. மந்திராலயம். சோ இதெல்லாம். சோ ஆலயம்னா இருக்கும் இடம். துக்காலயம் என்ன, துக்கம் இருக்கும் இடம். சோ நம்மளோட மெட்டீரியல் வேர்ல்ட் வந்து அசாஸ்வதம்னா ஓகே அவங்க சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரம்ம புவனாலோகா புனராவர்த்தி நோர்ஜுனா மாமுபேத்ய து கௌந்தேயா புனர்ஜன். ஹரே கிருஷ்ணா. யாரும் படிக்கலன்னா இது வரைக்கும் அவங்க படிக்கலாம். Hare Krishna. From the highest planet in the material world down to the lowest, all are places of misery wherein repeated birth and death take place. But one who attains to my abode, O son of Kunti, never takes birth again. So மறுபடியும் சொல்றாரு, O son of Kunti never takes one more time guarantee, right? Heaven என்ன சொர்க்கத்துல யார் சொல்றாங்க? சொர்க்கத்திலயும் சொன்னதாங்க. இந்திரர் வந்து அவரோட டீச்சர் பேர் என்ன? இந்திரரோட டீச்சர் பிரகஸ்பதி. அவரோட குருவோட பேர் பிரகஸ்பதி. அவரை கவனிக்கலன்னு பிரகஸ்பதி கோவத்துல போயிட்டு நான் உனக்கு சண்டை போடுறதுக்கெல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவரை இந்த அசுரர்கள் துரத்தி அவரை என்ன பண்றதுன்னு தெரியாம தனிக்குள்ள எல்லாம் ஒழிஞ்சுக்கிட்டாரு. அந்த லெவலுக்கு ஹெவன்லயும் பிரச்சனை. நரக்கத்தை பத்தி சொல்லவே வேண்டாம், உங்களுக்கு தெரியும். அர்த்த பத்தி நம்ம சொல்லவே வேண்டாம், உங்களுக்கு தெரியும். பக்கத்துல பாம்பு இல்லைன்னா கோவிட் பாம்பு ஏதாவது வந்துட்டே இருக்கும், கரெக்டுங்களா? சோ எல்லாமே பிரச்சனை தான். அதான் துக்காலயம் அப்படின்னு சொல்றாங்க. யாருக்கெல்லாம் நரக்கம் பத்தி படிக்கணும்னு ஆசை இருக்கும் அவங்க 5வது கேட்டோல லாஸ்ட் சாப்டர் படிங்க, அதுல இருக்கு. சரிங்களா? இப்ப வந்து 17 to 22 மெட்டீரியல் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட் என்ன டிஃபரன்ஸ்? ஓகே, இது வந்து கண்டினியூஸா வந்து போகுதுன்றத நம்ம பார்த்தோம். இதெல்லாம் 4வது சாப்டர்லயே பார்த்துட்டோம். பியாண்ட் த ஓஷன் ஆஃப் கிரியேஷன் அண்ட் டிஸ்ட்ரக்ஷன் கிருஷ்ணர் இருக்கார், ரைட்? இதெல்லாம் அது தாண்டி பிரம்மஜோதி தாண்டி வைகுண்டத்துல ஹையஸ்ட் பிளானட் தான் கிருஷ்ண லோகம் சொல்றாங்க. அண்ட் 8.17 என்ன சொல்றாங்க? ஹியூமன் கால்குலேஷன் நம்ம பார்த்துட்டோம். பிரம்மரோட ஒரு லைஃப் டைம்ன்றது 311 ட்ரில்லியன் இயர்ஸ் என்றதை நம்ம பார்த்துட்டோம், ரைட்? அவரோட ஒரு நாள் அன்றதும் 43.2 பில்லியன் இயர்ஸ் அன்றதும் நம்ம பார்த்துட்டோம். சோ 3 கைண்ட் ஆஃப் இறப்புகள் இருக்கு. ஒண்ணு வந்து பிரம்மனோட ஒரு நாள், பிரம்மனோட ஆயுசு, 2வது நம்மளோட ஆயுசு. இந்த 3மே இறப்பாகும், திரும்ப திரும்ப வரும். ஆனா இந்த 3லையும் நம்ம திரும்ப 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 வந்துகிட்டேதான் இருக்கும். சரிங்களா? இது நம்ம பார்த்துட்டோம். பிரம்மனோட ஒரு நாள், பிரம்மனோட இரவு, ரைட்? சோ இதுதான் ஆயிட்டு இருக்கு நம்மளது. நம்ம இந்த காலச்சக்கரத்தை விட்டு நம்ம இங்க போகணும். இதுதான் கிருஷ்ணரோட சுப்பீரியர் அபோல். இது ஒண்ணு நான் படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாரு? பரஸ்தஸ்மாத் பாவோன்யோ வியக்தோ அவக்தாத் சனாதனஹ யக்ஷ சர்வேஷு பூதேஷு
நாஷ்யத்சு ந விநஷ்யதி. சனாதனஹனா permanent, எப்பவுமே இருக்கிறது. Yet there is another nature which is eternal and is transcendental to this manifested and unmanifested matter. It is supreme and it is never annihilated. When all in the world is annihilated, that part remains as it is. அந்த supreme lord ஓட லோகம்ல வந்து அப்படியே நம்ம இருப்போம். எப்படி 5 ரசத்துல இருக்கும். சாந்த ரஸ், சாக்கிய ரஸ். நீங்க சொல்லுங்க, என்ன அந்த 5 ரசம்? சாந்தரசம், சக்கியரசம், தாசியரசம், மாதுரிய ரசம், ஒன்னு மறந்து போச்சு. தாசரசம். தாச சொல்லிட்டாங்க. சாந்தரஸ், தாசியரஸ், சாக்கியம், மாதுரியம், வாத்சல்யா. யசோதாமாவை விட முடியுமா? நம்மளுக்கு என்ட்ரி கிடைக்காது. ஹரே கிருஷ்ணா. தெரியும், நீங்க அந்த வாத்சல்ய ரசத்துல கூட இருக்கலாங்க, ரைட்? சோ எல்லா ரசம் இங்க இருக்கச்சே ஜட்ஜ் பண்ண வேணாம், நமக்கு தெரியாது. அங்க போனாதான் நமக்கு என்ன இதுன்றத நம்மளுக்கு தெரியும். சோ இங்க வந்து அன்மேனிஃபெஸ்ட்னா கண்ணில் காணாதது, இன்ஃபாலிபிள் ஆனா ஃபாலபிள்னா கீழே வீழுறது, எந்த விதத்திலும் மாறாதது, அண்ட் சுப்ரீம் அந்த எந்த விதத்திலும் அடிப்படையில அடியே விழாத ஒண்ணு. அந்த டெஸ்டினேஷன் வந்து நம்ம ரீச் பண்ணோம்னா திரும்ப வரவே மாட்டோம். அதுதான் நம்மளோட கோலோகம் அப்படின்னு சொல்றாரு. 8.22ல என்ன சொல்றாரு? எல்லாரும் விட முதுமுருகல் கடவுள், ரைட்? ரொம்ப பெரியவரா இருக்கிறவர். அன்னலாய்ட் டிவோஷன், அதாவது அனன்ய பக்தி, பியோர் டிவோஷன், ரைட்? அது வந்து அந்த மாதிரி இருக்கிற போர்ட் அந்த இடத்துலதான் இருக்காரு. அவர் எல்லா இடத்துலயும் இருக்காரு அண்ட் எவ்ரிதிங் வந்து அவரோட இருக்கு அப்படின்னு. இப்போ வந்து என்ன சொல்றாங்க கிருஷ்ணரை பத்தி? நம்ம ஒரு மாலை போட்டுக்கலாமா? கிருஷ்ணரோட குவாலிட்டிஸ், ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு பத்தி சொல்லி அவருக்கு ஒரு மாலை ஃபர்ஸ்ட் போட்டோம். இப்போ அவரோட இடத்துக்கு போடலாம். அப்சல்யூட் நேச்சர் கிருஷ்ணர் வந்து அவருக்கும் கிருஷ்ணரோட இடம், ரைட்? டிஃபரன்ஸே இல்ல. அதுதான் 10வது சாப்டர்ல வரும். பரம் பிரம்மா பரந்தாமா பவித்ரம் பரம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவம் விபும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனா பாடுவாரு. எட்டதல்லனா நம்ம திரும்ப பிறக்கணும், இறக்கு வேண்டாம், நம்ம அங்க போய் உட்கார்ந்துடலாம். இன்ஃபாலிபிள்னா இது வந்து மெட்டீரியல் எனர்ஜிக்கும் அதுவும் அந்தரங்க சக்தியா இருக்கிறதால எந்த விதத்திலயும் அடியே இருக்காது. அன்லிமிட்டெட் பிஸ். அங்க இங்க பிரச்சனைகளுக்கு அளவே இல்லை, அங்க சந்தோஷங்களுக்கு அளவே இல்லை. எல்லா ஆசைகளும் வந்து அவர் டக்குன்னு நிறைவேறிடுவாரு. அங்க வந்து விஷ் கிவிங் ட்ரீஸ் அப்படின்னு இருக்கு. என்ன? சிந்தாமணி பிரகர சத்ம சுகல்ப விருக்ஷா லக்ஷாதிதேஷு சுரபி அபிபாலயந்தம் லக்ஷ்மி சஹஸ்ர சதசம் பிரமசேவியமானம் கோவிந்தமாதி புருஷம் தமாம் பஜாமி. ஹரே கிருஷ்ணா. சோ எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம இருக்கிறது, ஆல் அட்ராக்டிவ், அதாவது ரொம்ப அழகு, எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம ரொம்ப அழகானது, ரைட்? அவ்வளோ அழகான ஒரு இடம் அது. அன்மேனிஃபெஸ்டட்னா தெரியாதது நம்மளோட கண்களுக்கு. ஏன்னா மெட்டீரியலைஸ் நம்மளுக்கு இருக்கு, திவ்ய திருஷ்டி இல்ல. ஆக்சுவலா நம்மளுக்கு வந்து ஓட்ட திருஷ்டி. நார்மலா கரண்ட் இல்லைனாலே கண் தெரியாது நம்ம யாருக்குமே. சோ இதுதான் விஷயம், இதுதான் நிலைமை நம்மளது. டிரான்சென்டென்டல் டு மேனிஃபெஸ்ட் அண்ட் அன்மேனிஃபெஸ்டட், ரைட்? அதாவது அப்பாற்பட்டது, ரைட்? அது ரொம்ப சுப்ரீம் டெஸ்டினேஷன். அங்க போனா திரும்ப வரவே மாட்டோன்றது 8.15, 8.21 and 15.6 3 தடவையும் அவர் ரொம்ப கிளியரா சொல்றாரு. சோ என்ன கடைசியில லாஸ்ட் செஷன் 23 to 28 முடிச்சலாம் சீக்கிரம். சுப்ரீம் த்ரூ மிஸ்டிக் யோகா பத்தி அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. அதுல வந்து 27 and 28 என்ன? சுப்ரிமசி, பக்தி யோகா. இந்த எல்லா யோகத்தை விட உத்தமமானது என்ன அப்படின்னு. 8.23ல யத்ர காலே த்வனார் விருத்திம் ஆவிர்த்திம் சைவ யோகினஹ பிரயாதாயாந்தி தம் காலம் பக்ஷ்யாமி பரத ரிஷபா. சோ கிளியரா சொல்றாரு. பெஸ்ட் ஆஃப் பாரதா எப்படி அப்ரிஷியேட் பண்றாரு பாருங்க அர்ஜுனர். நம்ம எல்லாம் யாராவது நம்ம கிட்ட டவுட் கேட்டா, லூசு, கேட்கலையா, புரியலையா, உங்களுக்கு தெரியலையா, இப்படிதான் நம்ம கிண்டல் அடிப்போம். அவர் பாருங்க ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ஆனவனே எப்படி நம்ம கத்துக்கணும். அவர் கீழே இருக்கிற சிஷ்யாங்க வந்து அவ்வளோ நல்லா அப்ரிஷியேட் பண்றாரு. I shall now explain the different times at which passing away the world the yogi does. இதை நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். வேற வேற காலங்கள்ல, அதாவது ராத்திரியில இறந்தா நம்ம வந்து திரும்ப வருவோம் லைட்ல, ரைட்? இறந்தா வரமாட்டாங்க, ரைட்?
அதாவது ரெண்டாவது அதே மாதிரி அந்த நம்ம சொல்லுவோம் இல்லையா 6 மாசம் இதெல்லாம் நம்மளுக்கு தேவையே இல்லாத ஒண்ணு. ஏன்னா நம்ம எல்லாம் பக்தர்கள். சோ நம்ம பக்தி யோகாவை வந்து போக்கஸ் பண்றோம். சோ இங்க வந்து நம்மளுக்கோசரம் இவங்க போட்டிருக்காங்க யோகி, அதாவது ஞானிஸ் வந்து தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அது ஒன்றும் இல்லாம அந்த 9 ஹோல்ஸ்ன்னு சொன்னோம் இல்லையா, மேல் பகுதியில இருந்து போனா மேல பிளானட்ஸ், அதாவது சொர்க்கம் அப்படி போவாங்க. கீழே இருந்து போனா நரக்கம், கீழே பிளானட்ஸ் அப்படி போவாங்க. அவங்க வந்து பிரம்மஜோதி அடையறதுக்கு வந்து ஆப்போசிட். கர்மீஸ்க்கு வந்து இரவுல இறந்தாங்கன்னா அவங்க வந்து சொர்க்கம் போவாங்க. அண்ட் அதுக்கப்புறம் மறுபடியும் எல்லாம் பூலோகத்துக்கு தான் வருவாங்க. இப்போ ஞானிஸ் வந்து பிரம்மஜோதிக்கு போயிட்டு ஏன் பூலோகத்துக்கு வராங்கன்னா, அவங்க இப்ப ஃபிளைட்டே நம்ம எல்லாருக்கும் போகணும்னு ஆசை, போயிட்டு அங்கேயே இருப்போமா, ஒரு நாள் 12 hours ஃபிளைட்னா தலை பிச்சுப்போம், 24 hour ஃபிளைட்னா எங்கேயாவது பிரேக் எடுத்து குதிக்கலாமான்னு நினைப்போம். அதேதான் நிலைமைங்க. கர்மியா இருந்தாலும் அதேதான். சொர்க்கத்துக்கு போனா இங்கேயே தலைக்கால் நம்மள பிடிக்க முடியலங்க, சொர்க்கத்துல போனா பிடிக்க முடியுமா? முடிஞ்ச லெவலுக்கும் எக்ஸ்ட்ரா பாவம் பண்ணி அங்கிருந்து மறுபடியும் வந்து டிவோட்டி வந்து கிருஷ்ணரோட ரெஸ்பான்சிபிலிட்டிங்க, நம்மளுக்கு லாஸ்ட். ஹரே கிருஷ்ணா. யாரு இது இருக்கும் படிக்கலையோ படிங்க. ஹரே கிருஷ்ணா. நான் ஸ்லோகா படிச்சிடுறேன். நைதி ஸ்ருதி ஜானன் யோகி முய்யதி கஷ்டனா தஸ்மாத் சர்வேஷு காலேஷு யோகயுக்தோ பவார்ஜுனா. ஹரே கிருஷ்ணா. படிக்கலாம், பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா படிங்க. ஆல்தோ இங்க இருக்கு பாருங்க. Although the devotees know these two paths, oh Arjuna, they are never believed. Therefore, be always fixed in devotion. Bhagavad Gita 8.27. ஹரே கிருஷ்ணா. டிவோஷன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ டிவோஷன்ல இருக்க சொல்லி கிருஷ்ணர் சொல்லிடுறாரு. ஆல்தோ தி டிவோட்டீஸ் நோ தட், இந்த ரெண்டு பார்த்து தெரிஞ்சாலும் டிவோட்டீஸ் வந்து இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க ஷார்ட்கட். டிவோஷன் தான் பார்ப்பாங்க. ஏன்? டிவோஷன் தான் ஷார்ட்கட். சரியா? இதுதான் எஸ்கலேட்டர் மாதிரி, லிஃப்ட் மாதிரி. மத்ததெல்லாம் ரொம்ப சுத்தி போகணும், ரைட்? அண்ட் கலியுகத்துல நம்மளுக்கு எல்லாம் வந்து ஷார்ட்கட் தானே வேணும். அது பர்ஃபெக்டா சூட் ஆகுது. 8.28 வந்து கடைசி ஸ்லோகா. ஹரே கிருஷ்ணா. வேதேஷு யக்னேஷு தபஸ்ஸு சைவ தானேஷு யத் புண்ணிய பலம் பிரதிஷ்டம் அத்யேதி தத் சர்வமிதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானம் உபைதி சான்யம். ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. படிங்க. A person who accepts the path of devotional service is not bereft of the results derived from studying the Vedas, performing austere activities, giving charity or pursuing philosophical and exercises, giving charity or pursuing. So அவங்க பண்ற at the end he reaches a solution. அதாவது எந்த அகர்மா அவங்க செய்யும் காரணங்கள் எல்லாமே அகர்மா. அவருக்கு எந்தவித பாவங்கள் எந்தவித பிரச்சனைகளும் அவருக்கு வரதில்லை. அதுதான் அவரோட டிவோட்டியோட ஸ்பெஷாலிட்டி. அவங்க வந்து இந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பா கிருஷ்ணரோட போய் ரீச் ஆவாங்க. சோ ஃபர்ஸ்ட் செக்ஷன் வந்து 8.1 to 4 வந்து கிருஷ்ணரோட கேள்விகள், 8 கேள்விகள். 5ல இருந்து 8 வரைக்கும் கிருஷ்ணரை அந்த காலத்துல ஞாபகம் வைக்கிறத பத்தி சொல்றாங்க. 9ல இருந்து 13 வரைக்கும் கிருஷ்ணரை பத்தி நினைக்கிறது, remembrance through meditation. 14ல இருந்து நம்ம பார்த்துட்டோம், இதுதான் யோக மிஸ்ர பக்தி. 14ல இருந்து 16 வந்து அனன்ய பக்தி, ரைட்? அனன்ய சேதோ சததம், ரைட்? ரொம்ப கிளியர் பக்தி. 8.17ல இருந்து 22 வந்து மெட்டீரியலுக்கும் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கும் பண்ற கம்பேரிசன். செக்ஷன் 4ல வந்து கடைசியில அங்க ரீச் பண்றதுல என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு, இதோட நம்ம செக்ஷனை முடிச்சுக்கலாம். வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம். பட் நான் ஜஸ்ட் ஸ்லோகம் ஒண்டி சொல்லிருந்தேன். வாஞ்சா கல்பதரூப்யஸ்ச கிருபா சிந்தூப்ய ஏவச பதிதானா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. நீங்க அன்மியூட் பண்ணிக்கலாம் பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரே ஒரு டவுட். தாராளமா கேளுங்க. அந்த கண்ணு அந்த பாக்குறது பத்தி ஒரு எக்ஸாம்பிள் சொன்னீங்கல்ல, அது என்னது? அது புரியல எனக்கு. ஓகே, நான் அது சொல்றேன். இன்னொருத்தவங்க ஓகே எக்ஸாம்பிள் சொல்லல. நான் இப்ப வந்து
இப்ப உறுப்பு எனக்கு கண்கள் வந்து கொடுத்தது யாரு? ஆதி தேவிக்கு. வந்து நானே மேனுஃபேக்சர் பண்ணல, ரைட்? அது கொடுத்த பத்தது. சோ ஆதி தேவிகான்றது கண், கரெக்டா? கண்ணால நான் உங்களை பாக்குறேன், எல்லாரும் பாக்குறேன், ரைட்? என் சுத்தி இருக்கிறத நான் பார்க்க முடிஞ்ச சீயிங் கெப்பாசிட்டி, லைக் சீயிங், நான் பாக்குறது என்ன, அதுதான் ஆதி போதிக்க. நான் என்ன பாக்குறவள் யார்? யார் பாக்குறாங்க? பாக்குறது நான், அது ஆதி ஆத்மிக. உங்களுக்கு புரியும் சொல்லி அதை சொல்லி நான் கன்ஃபியூஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. இல்ல அந்த ஆதி தெய்வீகா ஆதி ஆத்மிகா அது வந்து நம்ம வேற விதமா படிச்சிருக்கோம் இல்லையா, அதனால எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆச்சு. ஓகே, அது வந்து இன்னொரு விதமா நம்ம படிச்சது வந்து ஆதி ஆத்மிகள், அது வேற. அதாவது ஆதி ஆத்மிகன்றது என்னோட பிரச்சனைகள், என்னால வர பிரச்சனைகள், என்னோட பாடி அண்ட் என்னோட சோல் மைண்ட், அத நீங்க படிச்சிருப்பீங்க. ஆமா, அதனாலதான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆச்சு. நோ ப்ராப்ளம். இங்க வந்து கொஞ்சம் ஸ்லைட் டிஃபரன்ஸா இருக்கும், பட் அதர்வைஸ் அதே கான்செப்ட் தான். இப்போ என்னோட பாடினால, இப்போ என்னோட உடம்பு எனக்கு முடியல உடம்பு இல்ல, எனக்கு நானே நினைச்சுக்கிறேன். இப்போ இங்க வந்து வேணும்ட்டே எனக்கு தெரியாதுன்னு கேள்வி கேட்கறாங்க, நிஜமா அது இல்ல, ஆனா நானே அந்த மாதிரி நினைச்சுக்கிறேன். அது ஆதி ஆத்மிக, ரைட்? நானே கிரியேட் பண்றது. பௌதிகன்றது வந்து நிஜமாவே நீங்க அந்த எண்ணத்துலதான் பண்றீங்க, எனக்கு பிரச்சனை பண்றீங்க, பக்கத்துக்கார வந்து சவுண்டா மியூசிக் வைக்கிறான், டிஸ்டர்ப் பண்றான், அதெல்லாம் ஆதி பௌதிக பிரச்சனைகள். ஆதி தேவிக்க கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஃப்ளட், ரெயின், கோவிட், இதெல்லாம் வந்து ஆதி தேவிக்க. சரிங்க, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் பிரபு, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஆக்சுவலி வந்துட்டு நேத்து வந்துட்டு ஆக்சுவலி தர்ணேஸ்வரி மாதாஜி ஒரு 2-3 கொஸ்டின் இருந்துச்சு, பட் அவங்களோட ஏன்னா கண்டினியூஸ் அவங்க 20th ஸ்லோகா சொல்லுனால என்னால கேட்க முடியல. எனக்கு ஐ டோன்ட் வாண்ட் டு டிஸ்டர்ப், அதனால நான் ஸ்டாப் ஆயிட்டேன். எனக்கு 2-3 கேள்விங்க கேட்கணுமா இருந்துச்சு. அந்த கேள்விங்க என்னன்னாக்கா, மாதாஜி ரொம்ப தேங்க்ஸ். நேத்து நீங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டிவா நீங்க வந்துட்டு சொன்னீங்க, அது இட் வாஸ் வெரி குட், நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், குட். மாதாஜி என்னோட கொஸ்டின் என்னன்னாக்கா, கிருஷ்ணர் வந்துட்டு ராமர் வந்துட்டு ரொம்ப அழகா இருந்தாரு. ஆக்சுவலி வந்துட்டு ரொம்ப வந்துட்டு ரிஷிங்க ஆகட்டும், ரொம்ப பேர் வந்துட்டு அவரை வந்துட்டு அவரோட அழகுல இஷ்டப்பட்டாங்க. அந்த ரீசன்னால வந்துட்டு நெக்ஸ்ட் ஜென்மத்துல நெக்ஸ்ட் யுகால வந்துட்டு துவாபர யுகால வந்துட்டு கிருஷ்ணரா அவதாரத்துக்குள்ள அந்த இவங்க அந்த கோபிகர்கள்லாம் வந்துட்டு கோபிகளா ரிஷிங்களா இல்ல என்ன அது விஷயம்? அவ்வளோ பேரை, ஏன்னா எல்லாரும் வந்து தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. கிருஷ்ணன் சொன்னாக்கா அவர் வந்துட்டு அவ்வளவு பேரை வந்துட்டு இஷ்டப்படுறாரு, அப்படி இப்படின்னு ராங்கா இது பண்றாங்க. அப்ப நம்ம அது கரெக்டான ஆன்சர்ஸ் என்ன மாதாஜி? சோ பேசிக்கலி என்னன்னா, நீங்க சொன்னதெல்லாம் கரெக்ட். நான் வந்து ஃபர்ஸ்ட் யுகத்துல இருந்து போறேங்க, அதுக்கப்புறம் இங்க வரேன் ஒண்ணுன்னா, சரியா? ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நரசிம்மருக்கு போலாம், நம்ம சத்திய யுகத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். நரசிம்மர் வந்து 2 பேருமே ஆசைப்படலாங்க, நம்ம ஒண்டி ஆசைப்பட, கிருஷ்ணர் கூட ஆசைப்படலாம், அது ஓகே இல்லையா? சோ நரசிம்மரா அவர் வரைச்சே என்ன ஆகுதுன்னா, அவர் ஃபர்ஸ்ட் நினைக்கிறாரு, எனக்கு பிரஹ்லாத பார்த்து எவ்வளோ ஒரு பாசமான ஒரு குழந்தை, நம்மளும் ஒரு குழந்தையா பிறந்து இதெல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னு. அதனால ராமரா பிறக்கிறாரு, ராமரா இருக்கிறாரு, ரைட்? ராமரா எடுத்தீங்கன்னா பையனா தலைய ரொம்ப ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, ரைட்? அவங்க அப்பாவும் ரொம்ப விருப்பப்படுவாங்க அப்படின்னு. வந்து ராமரா இருக்கச்சே என்ன ஆகுதுன்னா, இந்த கதை நீங்க சொன்னது, நிறைய பேர் வந்து அவரை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் இவ்வளவு அழகானவர், இவர்கிட்ட வரணும் அப்படின்னு இருக்கச்சே இந்த ரிஷிகள் எல்லாம் வந்து அவர்கிட்ட இருக்கணும். இப்ப வந்து ஆண் பெண்ன்றது நம்மளுக்குதான். இப்போ எடுத்தீங்கன்னா கிருஷ்ணர் ஒண்டிதான் புருஷன், ரைட்? நம்ம எல்லாமே வந்து ஜஸ்ட் ஹரே கிருஷ்ண மாதாஜி, ராமரை எல்லாரும் தொட்டு பார்க்கணும்னு விரும்புவாங்க. பிரபு ஒரு ராமரை எல்லாரும் தொட்டு பார்க்கணும்னு விரும்புவாங்க. சரி, நீங்க சொல்லுங்க. ராமரை எல்லாரும் தொட்டு பார்க்கணும்னு விரும்புவாங்க. அதனால அடுத்த ஜென்மால வந்து ரிஷிகள்லாம் வந்து நம்ம கோகுலத்துல வந்து இவங்களா ஆயர்பாடி பெண்களா பிறக்குறாங்க. அவங்க எல்லாம் அதனால கிருஷ்ணரை வந்து ரொம்ப அபிமானமா தொடர்றது, அவரை ரொம்ப நம்ம பக்தினாலன்னு தெரியாம அன்பால, வெறும் அன்பு மட்டும்தான், அதனால அவரோட ரொம்ப இணக்கமா இருக்காங்க, சந்தோஷமா அவரை தொடர்றது, அவரு இவங்களை இது பண்றது, அப்படின்னு சீண்டி விளையாடுறது, இந்த மாதிரி பண்ணாங்க. அந்த ரிஷிகள் என்ன ஆசைப்பட்டாரோ அதை வரமா கொடுத்துருக்காரு. அதனால அவங்க இந்த தடவை கோபிகளா பிறந்திருக்காங்க. ஹரே கிருஷ்ணா, தேங்க்ஸ். அவங்களே சொல்லிட்டாங்க ஆன்சரு. சோ என்னன்னா, ஆக்சுவலா இந்த ரிஷிகள் வந்து ராமரோட ரிலேட் பண்ணணும்னு நினைச்சாங்க, ஒரு சொந்தம் பந்தத்தோட இருக்கணும்ன்ற ஆசையை நிறைவேற்றுறதுக்கோசரம் பிறக்கிறாங்க. இப்போ நிறைய பேர் சொல்றாங்க சொன்னீங்கல்ல பிரபு, தப்பு. அவங்க வந்து என்னன்னா, அவங்களால நினைக்க முடியாது. அதுதான் இங்க நீ படிச்சோம், ரைட்?
இன்கன்சீவபிள் எனர்ஜி. கிருஷ்ணரை வந்து நம்ம குட்டி மூளையில போட நினைக்கிறோம். சரிங்களா? நம்மளாலே புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா இது வந்து நம்மள அப்பாற்பட்டது. நம்மளே இவ்வளோண்டு எங்கேயோ இருக்கும். ரைட்? நம்ம இவ்வளோ பிளானட்ஸ் மகாவிஷ்ணு. அதுதான் லார்ஜஸ்ட் ஆஃப் த லார்ஜஸ்ட். யூனிவர்சஸ் கிரியேட் பண்ணவர் மகாவிஷ்ணு. ஆனா இவ்வளோண்டு சோல்குள்ள போனவர் ஷிரோதக்ஷாய் விஷ்ணு. எல்லாருமே கிருஷ்ணர் தான். அந்த மாதிரி ஒரு டேலண்ட் இருக்கிற ஒருத்தர் வந்து நம்மளால புரிஞ்சிக்க முடியாது. நம்மளாலே புரிஞ்சிக்க முடியலன்னா இன்னும் இந்த மாதிரி தப்பு கண்டுபிடிக்கணும், சயின்டிஸ்ட் நான் புத்திசாலி அப்படின்னு நினைக்கிறவங்களால கண்டிப்பா கண்டுபிடிக்கவே முடியாது. சோ யாராவது சொல்லணும்னா நீங்க ப்ரூவ் பண்ணணும்னு தேவையே இல்லை. இது வந்து கிருஷ்ணர் என்ற லெவல் விடுங்க. நான் சொல்ற ஒரே ஒரு கேள்வி கொண்டி நீங்க பதில் சொல்லுங்க. இப்போ 60 வயசுல 5-6 அடியில இருந்து குதிச்சா கால் கை உடையாம இருக்குமா? இருக்காதா? இல்ல ஒடியும் மாதாஜி. ஏன்னா 60 இயர்ஸ் ஷூரா உடையுமா? ஷூரா உடையும். பட் அவ்வளவு ஓகே. இப்போ அதே 60 வயசுல ஜாக்கி சான் 6 அடி கீழே குதிக்கிறாரு, ஒன்னும் ஆறுதுல. ஏன்? அவர் அந்த மாதிரி பிராக்டிஸ் பண்ணிருக்காரு. சரிங்களா? ஏன் 100% இப்போ டூபா இருக்கும்னு நிறைய பேர் பேசியிருக்காங்க. அவரே டூபா நிறைய இதுக்கு ஆக்ட் பண்ணிருக்காரு. ரைட்? எதுக்கு நான் சொல்றேன் சினிமானா உங்களால ரிலேட் பண்ண முடியும். நம்மளால வந்து கிருஷ்ணரை புரிஞ்சுக்கிறத விடுங்க, நம்மள மாதிரி ஒரு ஆர்டினரி பர்சன் ஆர் நம்மளை விட டேலண்டட் பர்சன் ஒரு லெவல் ஹையனாலே நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. ரைட்? அர்ஜுனர் வந்து தூக்கத்தை கம்பேர் பண்ணுவாரு, ராத்திரிலயும் அவர் வந்து வில் அனுப்புற. எப்படி முடியும்? அது எப்படி முடியும்? ஏன்னா எனக்கு லைட் இல்லைன்னா கண்ணு தெரியாது, அர்ஜுனருக்கும் தெரியக்கூடாது, நம்மளோட ரூல். கரெக்டா? அர்ஜுனர் விடுங்க, யாராவது ஒருத்தங்க நல்ல மார்க் ஃபர்ஸ்ட் ரேங்க் 4 தடவை கண்டினியூஸ் அவன் என்ன பண்றான்? எப்படி எவ்ரி டைம் அவனும் கண்டினியூஸா 4 ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறான்? ஏதோ விஷயம் பண்றான்னு நினைக்கிறேன். கரெக்டா இல்லையா? நம்ம பேசுறோம், நான் சொல்லல, நம்ம புத்தியே அவ்வளவுதாங்க. சோ நம்ம எல்லாம் வந்து அதனாலதான் இங்க இருக்கோம். சரிங்களா? சோ அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து நம்மளுக்கு வந்து கிளாரிட்டியே இல்லை நம்மளுக்கு. ஏன்னா நம்மளால நம்ம லெவல்ல இருக்க மனுஷங்களே புரிஞ்சுக்க முடியல. நம்ம வந்து எங்க இருந்து மனுஷங்களால வந்து கிருஷ்ணர் மாதிரி ஒருத்தரை வந்து புரிஞ்சிக்க முடியும்? புரியுதுங்களா? அதெல்லாம் ரொம்ப எலிவேட் ஆகும். நம்ம வந்து பக்தர்கள் புரிஞ்சுக்க ரைட் இருக்கும்ன்ற நம்பிக்கை இருக்கு, இவங்களுக்கு இல்ல. சோ அவங்கள வந்து புரியப்படுத்த. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இன்னொரு ஃபைனல் கொஸ்டின். மாதாஜி நீங்க அந்த பிக்சர் போட்டு நீங்க எக்ஸ்பிளைன் பண்றீங்க, ஒரு பிக்சர் போட்டு அது ரொம்ப அருமையா இருக்கு. என்னன்னாக்கா நம்மளுக்கு ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. ஒரு பிக்சர் போட்டு அந்த பிக்சருக்கு போட்டு நீங்க ஸ்லோகா சொல்ற விதமும் சரி ரொம்ப அற்புதம். இட் இஸ் வெரி நல்லா இருக்கு. நம்மளுக்கும் படிக்கணும் ஒரு ஆசை வருது. அந்த நீங்க சொல்ற அருமையா அந்த லைன்ஸ் வரிகள் வந்துட்டு ரொம்ப அற்புதம். மாதாஜி அது வந்துட்டு நம்மளுக்கு அந்த பிபிடி கிடைக்குமா? அது நீங்க இந்த பிபிடி வந்து இது வந்து எந்த இல்லைங்க. இந்த பிபிடி வந்து என்னோட மேம் 2 பேரோட சிக்ஷா குரு அவங்க வந்து ஷேர் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. சோ அன்பார்ச்சுனேட்லி எங்களால ஷேர் பண்ண முடியாது. எந்தா இருந்தா நான் கண்டிப்பா ஷேர் பண்ணிட்டு இருப்பேன், எனக்கு பிரச்சனையே இல்லை. ஏன்னா அது ஆக்சுவலி வந்து நம்மளுக்கும் அது வந்துட்டு ஒரு ஐடியா நான் கொடுக்குறேன். இந்த ரெக்கார்டிங் நான் அப்லோட் பண்றேன். யாரெல்லாம் பிக்சர் எடுக்கணுமோ, வாட்ஸ்அப் பண்ணணுமோ, ஸ்கிரீன்ஷாட். ஓகே தேங்க் யூ மாதாஜி. மாதாஜி ஃபைனல் இது மெட்டீரியல் நேச்சருக்கும் ஸ்பிரிச்சுவல் நேச்சருக்கும் என்ன மாதாஜி டிஃபரன்ஸ்? ஓகே. நான் வந்து ஏசியல் நேச்சர் ஸ்பிரிச்சுவல் நேச்சர் டிஃபரன்ஸ் பிட்வீன் தி மெட்டல் நேச்சர் அண்ட் ஸ்பிரிச்சுவல் நேச்சர். நிறைய லிஸ்ட் இன்னைக்கு ஆரம்பிச்சா நாளைக்கு தான் முடிப்போம். பட் குயிக்கா நான் ஒன்னு சொல்றேன். நான் ஏசி ரிமோட்ல இருந்து ஸ்டார்ட் பண்றேன். எனக்கு குளிர்தனா நான் ஆஃப் பண்ணுவேன், வேணும்னா ஆன் பண்ணுவேன். கரெக்டா? ஸ்பிரிச்சுவல் நேச்சர் அங்க வந்து அதுதான் அங்க சொல்லியிருக்காங்க. சிந்தாமணி பிரகரசாத்ம கல்ப விருக்ஷா. சிந்தாமணி கல்ப விருக்ஷா. ரைட்? சோ கல்ப விருக்ஷான்றது வந்து டிசைர் ட்ரீ. அது கீழே இருந்து என்ன கேட்டாலும் கிடைக்கும். நீங்க வந்து ஏதாவது வேணும்னா நீ கடையில போய் நீங்க பைசா கொடுத்து வாங்கணும். அங்க அதெல்லாம் வேண்டாம், அங்க இருந்தே நீங்க கேட்கலாம். அப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து சுரபி காளையந்தம், சுரபி கவு. ரைட்? அது வந்து பால் கொடுத்துட்டே இருக்கும், அவ்வளவு இனிமையா இருக்கிறது. இங்க வந்து தண்ணி கடந்த பால் தான். சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். லக்ஷ்மி சஹஸ்ர, அங்க அவ்வளவு லக்ஷ்மிகள் இருக்காங்க. அப்பனா உங்களுக்கு பண கஷ்டமே இருக்காது. சரிட்டா? டெம்பரேச்சர் கூட வந்து அங்க வந்து சன்னு மூணு இதெல்லாம் இல்லை. ஏன்னா பிரம்ம ஜோதியே அவ்வளவு வெளிச்சமா இருக்கிறதுனால உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லை. நைட் எப்படி தூங்கணும்னு வரி பண்ணிக்காதுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இரவு வந்துடும். அண்ட் இங்க இருக்கிற ஏசி எல்லாம் நம்ம வந்து எனக்கு வந்து சில்லுன்னு வேணும், நான் ஏசி ஆன் பண்ணுவேன், நீங்க வேண்டாம் ஆஃப் பண்ணுவீங்க, வீட்லயே சண்டை நடக்கும் இல்லையா? அங்க அதெல்லாம் இல்லை. ஒருத்தர் பாடி டெம்பரேச்சர் என்னவோ, ஏன்னா ஸ்பிரிச்சுவல் பாடின்னு ஒண்ணு இருக்கு, என்ன பாடி டெம்பரேச்சரோ அதுக்கு ரெகுலேட் ஆன மாதிரி இருக்கும். அங்க வந்து வேலை பண்ண வேணாம், உங்களை யாரும் திட்ட மாட்டாங்க. நீங்க வெறும் டிவோஷனல் சர்வீஸ் ஒண்டிதான் பண்ணுவீங்க. எட்டர்னலா கிருஷ்ணரோட என்ஜாய் பண்ணுவீங்க. 5 ரசத்துல ஒரு ரசத்தோட ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு கிருஷ்ணரோட இருக்கும். வேலைக்கு போக வேணாம், காசு சம்பாதிக்க வேணாம், நீங்க ஓட வேணாம், திட்டு வாங்க வேணாம். கல்யாணம் ஆயிடுச்சா சார்?
பிரபு கல்யாணம் ஆயிடுச்சா? இல்ல ஆயிடுச்சு மாதாஜி. 2 இல்லையா பசங்க ஆச்சா? இருக்காங்க. ஏதாவது ஒரு ஆன்சர் சொல்லுங்க. ரெண்டும் இல்ல சொல்லுங்க. ஆயிடுச்சு. ஓகே. இல்ல ஆயிடுச்சா? ஹரே கிருஷ்ணா. இது இல்ல மாதாஜி, இப்பெல்லாம் இது புது ட்ரெண்ட். பசங்க எல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்றது இல்ல. அதனால தான் நான் கிளாரிஃபை பண்ணேன். சோ நீங்க திட்டலாம். இல்ல நான் ஆக்சுவலி பகவத்கீதை வந்து காரணமே என் பசங்க தான். ஏன்னா they are very interested. அவங்களுடைய அந்த சோ இதுக்கு நான் சொல்றேன்னா வெரி நைஸ் டிவோஷனல் ஃபேமிலி. சோ கிருஷ்ணாவை சென்டரா இருந்தா பிரச்சனையே இருக்காது. இப்ப வந்து பிரச்சனை இப்ப என்ன இருந்தாலும் பிரச்சனையே இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. பிரச்சனை இல்லைன்னு நம்ம நினைச்சுப்போம். ஆனா உள்ள வந்து துக்காலயம் தான். இது அசாஸ்வதம், டெம்பரரி. ஆனா துக்காலயம். அங்க வந்து துக்கம்ன்றதே உங்களுக்கு தெரியாது. ரெண்டாவது வந்து யாருக்காவது இந்த குரூப்ல வயசாகணும், வியாதி வேணும்னு ஆசை இருக்கா? வயசாகணும், நான் அசிங்கம் ஆகணும், வியாதி வேணும் எனக்குன்னு யாருக்காவது ஆசை இருக்கா? பிரபு உங்களுக்கு? இல்ல பட் யாரும் இல்லையா? அதெல்லாம் கிடையாது. அங்க அதெல்லாம் இல்ல. எப்பவும் இளமையாதான் இருக்கணும்னு ஆசை. பாத்தீங்களா, எப்பவுமே இளமை. மேக்கப்பே போட வேணாங்க. மேக்கப்பே போடாமலையும் அங்க பர்மனண்டா யங்கா இருப்போம். சிறியவனமா இருப்பாங்க. சிறியவன் என்ன பாஷைங்க அது? சிறியவன்னா எப்பவுமே ஓகே ஷூர். ஹரே கிருஷ்ணா. சோ எப்பவுமே யங்கா இருப்பீங்க, வியாதி இருக்காது, மெடிக்கல் இல்ல, டாக்டர் தேவையில்லை, எல்லாமே சூப்பர், நல்லா இருக்குல்லங்க. அங்க மீட் பண்ணி நம்ம பாத்துக்கலாங்க. ஏதாவது இருந்தா இவ்வளவுதான் தெரியும். இல்ல நன்றி மாதாஜி. ஓகே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Thank you ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பண்ணலாமா செஷன்? Thank you so much. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.